आनंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण। ஒரு சின்ன மங்களாச்சரணம் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் இந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இன்னைக்கு 17வது அத்தியாயம், அதாவது பார்த்தீங்கன்னா விசுவாசம் பிரிவுகள் பார்க்க போறோம். நம்ம நேற்று பார்த்ததுல வந்து 2 ஸ்லோகம் வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு 3வது ஸ்லோகத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதாகோவிந்த அஸ்கான் பெங்களூருக்கு நான் மனைவி சார்பாக சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தவருந்துக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்பிக்கையின் வழிபாடு. இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான இடத்துல வந்திருக்கும். 7 விதமான செயல்பாடு: நம்பிக்கை வழிபாடு, உணவு, யாகம், நடத்தை, பேச்சு, கட்டுப்பாடு, தானம். இதுல வந்து நம்பிக்கை வழிபாடை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் தலைப்பே பார்க்க போறோம். அதுல வந்து எந்தெந்த குணத்துல நாம் இருக்கிறோம்ன்றத நம்மளே புரிஞ்சுக்கலாம். சுத்த சத்துவத்துல இருக்கோமா, சத்துவத்துல இருக்கோமா, ரசோல் இருக்கோமா, தமஸ்ல இருக்கோமா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்பிக்கை வழிபாடு 3ல இருந்து 7வது பதம் வரைக்கும் நம்ம கொடுக்க போறாங்க. இப்ப இந்த 3 சகோதரர்கள், இந்த 3 சகோதரர்கள் பாத்தீங்கன்னா ஒரு தாய் பயத்துல பிறந்தவங்க தான் 3 பேருமே. ஆனா 3 பேருமே 3 குணத்துல இருக்கிறாங்க இல்லைங்களா? ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சத்துவத்துல இருக்கிறார், ஒருத்தர் ரசோல இருக்கிறார், ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தமஸ்ல இருக்கிறார். தமஸ்ல இருக்கிறவர் எப்பவுமே வந்து தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, சோம்பலா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இவங்க ஒருத்தர் இருக்கிறார். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னருக்கு என்ன தகுதி இருக்குமோ அந்த தகுதி இருக்கவர்கிட்ட, ஆனா அதிகமான பேராசை இருக்கு, அசுர குணம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அதுதான் ராவணன் நம்ம இங்க வந்து குறிப்பிட்டு காட்டுறோம். அவரோட தம்பி, ராவணோட தம்பி வந்து விபீஷன், அவர் வந்து பாத்தீங்கன்னா சத்துவத்துல இருக்கிறார். அவர் ராவண இடத்துல அந்த அதாவது அசுர குலத்துல பிறந்திருந்தாலும், கைத்திரி குலத்துல பிறந்திருந்தாலும் அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா சத்துவத்துல இருக்கிறார். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ 3 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு குடும்பத்துல பிறந்தவங்க தான் அவங்க. ஆனா பாத்தீங்கன்னா 3 பேரும் 3 பல விதமான குணங்கள் இருக்கு. அதே போலதான் நமக்குள்ள எல்லாமே இருக்கு. 4 குணம் நம்ம கிட்ட இருக்கு. சுத்த சத்துவம் இருக்கு, சத்துவம் இருக்கு, ரசம் இருக்கு, தமோ இருக்கு. அப்ப நாம எப்படி நடந்துக்கிறோம், என்ன மாதிரி செய்யறோம்ன்ற வச்சுதான் நம்மளுடைய குணங்கள் வரும். அதுக்கு முன்னாடி எப்படி எண்ணங்கள் இருக்கு, நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கு, நம்மளுடைய புத்தி எப்படி செயல்படுது, அதுக்கேத்த மாதிரிதான் இந்த குணங்கள் வரும். செயல் வரும்போது அந்த குணங்கள் வரும் இல்லைங்களா? அப்ப எதுல வந்து நாம வந்து சீக்கிரமா வந்து அந்த குணங்கள் நமக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து 14வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா படிச்சோம். சத்துவ குணம், ரசகுணம், தமோ குணம். இப்ப இந்த 2 அத்தியாயமே 17, 18 வந்து பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப ரொம்ப அழகா கொடுக்குறாரு. எந்தெந்த குணத்துல நாம வந்து சார்ந்து இருக்கிறோம், ஏன் அதை சார்ந்து இருக்கிறோம் அப்படின்றத கொடுக்குறாரு, விவரமா கொடுக்குறாரு. பார்ப்போம். நாம் செய்யும் பற்பல தேர்வுகளின் மொத்த விளைவும் நாம் தான் இல்லைங்களா? நாம என்ன செய்யறோம்ன்றதுதான் அதுக்கு காரணமே நாம தான். இது மத்தவங்களை யாரையும் நம்ம குறை சொல்லணும்னு அவசியமே இல்லை. யாரையுமே எந்த சமுதாயத்தோட குறை சொல்லக்கூடாது. நம்ம எல்லா விஷயத்துக்குமே நாம தான் அது. அதை விட்டு மத்தவங்கள மேல நம்ம குறை சொல்றது அது தவறு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப வெவ்வேறு குணங்களில் வாழ்வு முறையின் அம்சங்கள் பாருங்க. இப்போ சத்துவ குணம், ரசோகுணம், தமோ குணம், சுத்த சத்துவம். இப்ப சுத்த சத்துவத்துக்கு வருவோம். சுத்த சத்துவத்துக்கும் சத்துவத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2 டிஃபரெண்ட் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா ஒண்ணு போலதான் இருக்கும். இவரும் பக்தி செய்யறார், அவரும் பக்தி செய்யறார். ஆனா அவர் வந்து 2 விதமான பந்தப்படுறார். யார? சத்தத்துல இருக்கிறவர். மகிழ்ச்சியாலும் ஞானத்தாலும் பந்தப்படுறார்.
ஆனா இவரும் அதே பக்தி தான் கொடுக்கிறார். ஆனா இது சாத்வீகமா செயல்பட ஆரம்பிக்கிறார். அந்த ஞானம் கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா, இந்த ஞானம் யாருக்கு கிடைச்சுன்னா பகவான் மூலியமா அனுகிரகம் மூலியமா கிடைச்சதுன்னு நினைப்பார். ஆனா அதே சத்துவத்துல இருக்கும்போது நான் படிச்சு உணர்ந்து நான் செயல்படுறேன் அப்படின்னு நினைப்பார். அதுல கொஞ்சம் ஆனந்தம் அடைகிறார். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அனுகிரகம் இருக்கனால தான் நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னு நினைப்பார். சுத்த சத்துல இதுதான் இந்த டிஃபரெண்டே இருக்கு. இப்போ சத்துவத்துக்கும் ரசோகுணத்துக்கும் உள்ள டிஃபரெண்ட் நம்ம பார்ப்போம். ஆட்டோமேட்டிக்கா சத்துவத்துல இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய முயற்சியால் தான் நான் வந்து இந்த ஞானம் கிடைச்சது அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பார். அந்த குணம் வர ஆரம்பிச்சுச்சுனாவே, சத்துவத்துல தான் இருந்தாரு. ஆனா அந்த குணம் ஆரம்பிக்கனாவே கண்டிப்பா ரசோகுணத்துக்கு போக ஆரம்பிச்சிருவார். அப்ப ரசோகுணத்துக்கும் தமோ குணத்துக்கும் ஒரு போட்டி வரும். அப்ப ரசோகுணத்துல இருந்து என்ன பண்ணுவாருன்னா, அங்கிருந்து பேராசை வர ஆரம்பிச்சிடும். நிறைய பேராசை. நான் படிச்சிருக்கேன், இது என்னால அடையப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராசை வர ஆரம்பிச்சிடும். பேராசை வர ஆரம்பிச்ச உடனே தன்னிலை இழக்க ஆரம்பிச்சிருவார் தமோ குணத்துல இருக்கும்போது. அது ஆட்டோமேட்டிக்கா வந்து தமோ குணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது அந்த குணத்துக்கு வந்துடுவார். தத்துவத்துல இருக்கும்போது நாம ரொம்ப ரொம்ப கரெக்டா நம்ம உஷாரா இருக்கணும். அத உஷாருன்னா பாத்தீங்கன்னா, அந்த குணத்துல இருக்கும்போதே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சுத்த சத்துவத்துக்கு போறதா முயற்சி பண்ணுமே தவிர, ரசோ குணத்துக்கும் தமோ குணத்துக்கு போகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இயல்பாவே அந்த குணத்துல இருக்கும்போது 3 குணத்துல இருக்கும்போதும் ஆட்டோமேட்டிக்கா அங்கதான் போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும் நமக்கு. அது ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா நாமும் அதை செயல்படணும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ வெவ்வேறு குணங்களில் வாழும் முறைகள், அம்சங்கள். இப்ப நம்ம ஓரளவுக்கு தான் படிச்சோம். எந்தெந்த இடத்துல நாம வந்து முக்கியமான இடம் இந்த 7 இடம். இந்த 7 இடத்துல நம்ம எப்படிலாம் நடந்துக்கிறோம் அப்படின்றதுதான் இப்ப நம்ம விரிவா பகவான் வந்து நம்ம கொடுக்க போறார். அதே 14 அத்தியாயத்தையும் நம்ம விரிவா இதை பத்தி படிச்சிருக்கிறோம். இப்போ சின்ன ஒரு கண்ணோட்டமா நம்ம இதுல பார்த்தாதான் இந்த அத்தியாயத்தோட சிறப்பு என்னன்னு நமக்கு தெரியும். இல்லைங்களா? இப்ப இந்த 3மே வந்து 3 குடும்பங்கள், 3 சகோதரர்கள் படிச்சோம். இப்ப 3 குடும்பங்கள் பார்க்கிறோம். சத்துவகுணம்ன்றது ரொம்ப லிமிட்டா இருப்பாங்க. எல்லா விஷயமும் கரெக்டா இருப்பாங்க. சிக்கனமா இருப்பாங்க. ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. அதே ரசோகுணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாகரிகமான நகர நாகரிகம் இருக்கும். நகர நாகரிகம்னா ரொம்ப ரொம்ப செல்வாக்கா இருக்கணும் ஆசைப்படுவாங்க. ரொம்ப ஒரு லக்ஸரியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ரொம்ப நீட்டா போணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரசோகுணம். தமோ குணம்ன்றது பார்த்தீங்கன்னா 2 பேருமே மாறி மாறி சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஏதாவது வகையில ஒருத்தர் அடிமையா இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த 3 விதமான குடும்பங்கள். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். இல்லைங்களா? இப்ப இனி வந்து நடவடிக்கை நாமும் இது வந்து பார்க்க போறோம். இப்ப 3ல இருந்து 7வது பதம் வரைக்கும் நம்பிக்கை வழிபாடு. இப்ப இது மேல நம்பிக்கை வச்சிருக்கோம். இப்ப ரசோ குணத்திலேயோ, தமோ குணத்திலேயோ, சுத்த சத்துவத்திலேயோ, சத்துவத்திலேயோ ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம செயல்படுறோம். எதுல செயல்படணும்ன்றது தான் இப்ப பகவான் வந்து ஒண்ணு கொடுக்க போறார். முக்கியமா சொல்ல போறதே பாத்தீங்கன்னா, கீதையை உணர்ந்து நீங்க செயல்படுன்னு சொல்லுவார் பகவான். எல்லா இடத்துலயுமே அதான் சொல்ல போறார். ஆனா நமக்கு அந்த எண்ணம் வருமா, அந்த குணம் வருமான்றத நாம யோசனை பண்ணி பார்க்கணும். இல்லைங்களா? பகவத்கீதை மிக சிறந்த அதாவது சுய முன்னேற்ற நூல். நம்ம ஒண்ணுல கட்டுப்பட்டாளர். இல்லை என கூறினாலும் நமது விதிகளை நாமே வடிவமைக்க முடியும் என்று கூறு. இது அதான் சொல்லுது. வேதமும் அதான் சொல்லுது. குறிப்பா வேதமும் அதான் சொல்லுது. எந்த ஒரு இதுவுமே வந்து நாம தான் கட்டமைக்கிறோம். வேற யாருமே கட்டமைக்கல. இப்ப அடுத்த ஜென்மத்தை நாம தான் இப்போ உருவாக்குறோம். அது உருவாக்குற தன்மை நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆனா அந்த உருவாக்காம செயல்படுறதும் நம்ம கிட்ட தான் இருக்கு. இல்லைங்களா? அதுதான் சுத்த சத்துவத்துல நம்ம செயல்படணும். சரி. இப்ப 4வது பாதத்துல இருந்து பகவான் ஆரம்பிக்கிறார். 3ல நம்ம விரிவா நம்ம இதை படிச்சிட்டோம். என்னென்னு சொல்லிட்டு படிச்சிட்டோம். இப்ப 4வதுல இருந்து பாப்போமா? நம்பிக்கை வழிபாடு எப்படின்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4வது பதம். हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माताजी। यजन्ते सात्विका देवान् यक्षराक्षांसि राजसागर प्रतेतान् भूतगणांश्चान्ये यजन्ते तामसा जनाः। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, மிக சிறந்த வழிபாடை பத்தி சொல்றார். அதாவது சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரசோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர்.
தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய் பூதங்களை பூத கணங்களை வழிபடுகின்றன. பேய்களையும் பூத கணங்களை வழிபடுகின்றன. இப்ப இதுல மிக சிறந்த வழிபாடு அப்படி பாத்தீங்கன்னா, இந்த சாதாரணமா இந்த 3 குணத்துல உள்ளவங்க கேட்டீங்கன்னா, நாங்க கும்புறதுதான் சரியான வழிபாடுன்னு வாங்க. ஏன்னா அதுல அவங்க ஆதாயம் பாக்குறாங்க. ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், என்ன வரும், இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எனக்கு இதுல தமோ குணத்துல இருக்கும்போது பாத்தீங்களா, இந்த பேய் பூதங்கள் அதை பத்தி அவங்க அது ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க. அதே ரசோ குணத்துல அசுர குணங்கள் இருக்கும். அசுர குணங்கள் பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். பணம் சம்பாதிக்கணும், கொலை பண்றத பண்ண போவாங்க, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போவாங்க. இப்ப 16ல நம்ம படிச்சோம் இல்லையா, இருக்கிற சொத்து பத்தாது, இன்னும் தேவை, இனிமேல்ட்டு கொல்லவும் போறேன் அப்படின்ற தன்மையில அந்த ரசோ குணம் இருக்கும். சத்துவத்துல இருக்க கூட பாத்தீங்கன்னா கூட தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. இதுல முக்கியமா நல்லா புரிஞ்சுங்க, இந்த 3மே தத்துவத்துல இருக்கவங்க கூட பாத்தீங்கன்னா தேவர்களை வழிபாடு பண்றாங்க. ஆனா அவங்களும் எதுக்குன்னா ஏதோ எதிர்பார்த்துதான் அவங்க தேவர்களை வழிபாடு பண்றாங்க. எதிர்பார்த்துதான், எதிர்பார்க்காம பக்தி கொடுக்குறது எதுன்னு பாத்தீங்கன்னா பகவானை மட்டும்தான் வழிபாடு பண்ணுவாங்க. அதுதான் உத்தம அதிகாரியுடைய செயல். அது உத்தம அதிகாரியுடைய செயல் பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாம பகவான்கிட்ட வழிபாடு பண்றதுதான். அதுதான் சுத்த சத்துவம். தேவர்களை வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா சத்திரியனுக்கு ஒரு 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 தன்மை இருக்கும், பிராமணனுக்கு ஒரு தன்மை இருக்கும், வைசியனுக்கு ஒரு தன்மை இருக்கும், அதே மாதிரி சூத்திரனுக்கு ஒரு தன்மை இருக்கும். இப்ப பிராமணனுக்கு பாத்தீங்கன்னா வேதங்கள் படிக்கணும், அதை வச்சு ஏதாவது நம்ம வருமானத்தை பார்க்கணும், அந்த குவாலிட்டி அது ஆட்டோமேட்டிக்கா வரும். அந்த வேதம் படிக்க படிக்க அது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அது தேவர்களை வழிபாடு பண்ணும்போது சீக்கிரமா அது கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அது கட்டுண்ட ஆத்மா, எல்லாருமே கட்டுண்ட ஆத்மா தான். ஏன் தேவர்களும் கட்டுண்ட ஆத்மா தான் பகவானுக்கு. அந்த தன்மை உணர மாட்டாங்க. அது பகவான் சொல்றது காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா இன்பத்தாலும் ஞானத்தாலும் பந்தப்பட்டு போயிருக்கிறாங்க. அதனால தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. குறைஞ்சபட்சம் தேவர்களை வழிபாடு பண்ணாவே அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதே ரசோகுணத்துல இருக்கவங்க அசுரர்களை வழிபாடு பண்ணுவாங்க. ரொம்ப அசுரத்தன்மையான வழிபாடு அது, பேராசை குணம் உள்ளது இல்லைங்களா. இப்ப இதை பத்தி இன்னும் விளக்கமா பார்ப்போம். இப்ப சிறந்த வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை வழிபாடுறதுதான் மிக சிறந்த வழிபாடு. எதிர்பார்ப்பு இல்லாம பகவான் கிட்ட வழிபாடு, இந்த வழிபாடு தான் ரொம்ப சிறந்த வழிபாடு. இது முத்திக்கான வழி. திருப்பி பிறப்பு இறப்பு கிடையாது நமக்கு இதுல. இந்த வழிபாடு என்னைக்குமே சிறந்த வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா. இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப்ப பாருங்க. ஒருவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். இப்போ இந்த இடத்துல வணங்குறவன் பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்துல வணங்குறான். இதுல இப்போ இருக்கிறவன் சுத்த சத்துவத்துல இந்த வழிபாடு பண்றான். மிக சிறந்த வழிபாடு இது. ஆனா குறிப்பா பகவான் என்ன சொல்றாருன்னா, அந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவன் வழிபாடு பண்றான் அப்படின்ற. இப்ப நான் பௌதிகத்தில் இருக்கிறேன், நான் கர்மி, நான் பௌதிகத்தில் இருக்கிறேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோவிலுக்கு போவேன், பகவானுக்கு பக்தி கொடுப்பேன், கோவில போய் வழிபாடு பண்ணுவேன், எல்லாம் செய்வேன். அந்த கோவில் வழிபாடு முடிச்சுட்டு வெளியே வந்த பிறகு திருப்பி நான் பௌதிகத்துல போறேன். அப்போ அந்த குணங்கள் மாற்றம் ஏற்படுது பாத்தீங்களா. அந்த மாற்றம் ஏற்படுறது தான் நம்ம சிக்கல்ல மாட்டிக்கிறோம். அந்த மாதிரி இடத்துல சிக்கல்ல மாட்டிக்கிறோம். ஒரு கோவிலுக்கு போனா, பகவான்கிட்ட கோவிலுக்கு போனா எப்படி பக்தி கொடுக்கணும், ஒரு தேவர்கள் வழிபாடு பண்ணும் போது அங்க போனா எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ட்டு இந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வருது. முக்கியமா அதுதான் நம்ம இது பண்ணோம். இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, நம்பிக்கை வழிபாடு. சத்துவ குணத்தில் இருக்கவங்க தேவர்களை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வழிபடுகிறார்கள். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கு அவங்களுக்கு. இப்போ ஒரு பிராமணனை கூப்பிடுறீங்க, ஒரு அந்தனரை கூப்பிடுறீங்க, என் வீட்டுல ஒரு யாகம் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. அவர் அந்தனர் என்ன சொல்லுவாரு, சரி வரேங்க அப்படின்னுவாரு. அவருக்கு தேவை வருமானம், ஏதாவது வருமானம் கொடுப்பாங்க, ஏதாவது கொடுப்பாங்க போறாரு.
அவங்க என்ன வழிபாடு கேட்கிறாங்களோ அந்த யாகத்தை பண்ணி கொடுத்துட்டு வந்துருவார். ஏன்னா அவருடைய சேவை அதுதான். அவருக்கு அதுக்கேற்ற சன்மானம் அவங்க கொடுப்பாங்க, அது வாங்கிட்டு வந்துருவார். சத்துவகுணத்தை செயல்பாடு அதுதான். அது ஒரு வகையில தவறு இல்லைன்னு சொல்லனாலும், ஆனா அந்த செயல்பாடு வேதத்தை அக்செப்ட் பண்ணல. வேதம் அக்செப்ட் பண்ணாது. அது இன்னைக்கு சமுதாயத்துல நம்ம மாற்றம் இருக்கு, இந்த மாதிரி மாற்றம் இருக்கு, வேற வழி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கும் ஜீவிக்கணும், அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அவங்களும் பிழைக்கணும், அவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி போகணும். டோட்டலா இப்ப குழப்பமான நிலை தான். ஆனா வேதம் அதை அக்செப்ட் பண்ணல. ஆனா நம்ம ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, உபநேசம் மூலியமா சொல்ல வைக்கிறாங்க, யார் வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம், இவங்களும் சம்பாதிக்கலாம், யாரு பிராமணனும் சம்பாதிக்கலாம், எல்லாரும் சம்பாதிக்கலாம். பட் ஆனா உனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் வாங்கிக்கணும். ஆசைப்படக்கூடாது, அதிகமா ஆசைப்படக்கூடாது. ஏன்னா நமக்கு ஃபேமிலி இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் ஃபேமிலி, எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கு. சோ அப்ப இருக்கும்போது பாத்தீங்கன்னா உனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் எடுத்துக்கலாம் தான் எல்லா இப்ப இருக்கிற 4 ஆச்சாரிகளும் நம்ம தான் சொல்றாங்க. இப்ப நம்ம ஏதாவது கோவிலுக்கு ஏதாவது நன்கொடை பண்ணணும், கோவிலுக்கு ஏதாவது நம்ம கோவிலுக்கு போய் ஏதாவது சிறப்பு செய்யணும், ஏதாவது நாம கோவிலுக்கு போனோம்னா நம்ம போக்குவரத்து செலவு காசு வேணும் இல்லையா? அதுக்கு நம்ம எங்க போக முடியும்? அப்ப நம்ம சம்பாரிச்சுதான் ஆகணும். தவறு இல்லைன்னு சொல்றதுதான் நம்மளுடைய ஆச்சாரிகள் சொல்றாங்க. வேதங்களையும் ஒரு சில இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க, அதையும் காட்டுறாங்க. 10ஆம் மதிப்பா பாத்தீங்கன்னா அது அக்செப்ட் பண்ணல. பட் இருந்தாலும் நம்ம ஆச்சாரிகள் சொல்றதை நம்ம கேட்டு நம்ம அதை பத்தி வழிநாடு பார்ப்போம். அதனால யாரும் எந்த பிராமணையும் நம்ம தவறாக எண்ணக்கூடாது. ஏன்னா அது அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ ஒரு சத்துவ குணத்துல இருக்கிறவங்க யாரு இருப்பா? ஒரு பிராமண குவாலிட்டில தான் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப தேவர்களும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வழிபாடு பண்றாங்க. அதே அசூர ரசோ குணத்துக்காரங்க பாத்தீங்கன்னா, நாடு நல்லா இருக்கணும், சமுதாயம் நல்லா வரணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் ரசோ சத்திரியனா இருக்கிறவன். ஆனா அவனுக்கு பணம் தேவை. பணத்தை ஈட்டுறதுக்காக மக்கள் மேல வரிய போடுவான். இல்ல பக்கத்து நாட்டுல ஏதாவது பிரச்சனை ஏதாவது ஒண்ணு வராங்கன்னா அவங்கள போய் வெல்லுவான். என்னுடைய பராகிரகம், நான் இந்த மாதிரி இருக்கேன், எனக்கு நீ அடிபணிஞ்சுதான் ஆகணும் அப்படின்றால அங்க போய் அசுரத்தனமையா நடந்துப்பான். அப்ப அந்த நாடை வெல்லுவான். வென்று அந்த நாட்டோட செல்வத்தை எடுத்துன்னு வருவான். அந்த நாட்டு மக்களையும் நமக்குள்ள ஒன்னா ஆக்கிப்பான். இந்த மாதிரி ஒரு அசுரத்தன்மையான செயல்பாடு வரும். ஏன்னா இதுவும் அக்செப்ட் பண்ணுதான், இதுவும் வேதத்துல அக்செப்ட் பண்றாங்க, தன்னுடைய வலிமையை காட்டுறாங்க. சத்திரியனுடைய வலிமை அதுதான், அது வழிபாடு. ஆனா நாம சாதாரணமா உள்ள இந்த 4 பிரிவில் இருக்கும் போது பாத்தீங்கன்னா, சாதாரண மக்களா இருக்கும் போது அந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறுறோம் இல்லைங்களா? சத்திரியனா இருக்கணும், சத்திரியனா. இப்ப சாதாரண மக்கள் இருக்கான், ஒரு பிராமண அந்த அந்த இதுல மாறக்கூடாது, சத்திரியன் இதுல மாறக்கூடாது, அசுரத்தன்மைக்கு மாறக்கூடாது. அதே மாதிரி அவன் தமோ குணத்துக்கும் போகக்கூடாது, யார ஒரு சத்திரியும் போகக்கூடாது. சத்திரியனும் வைசியனும் தமோ குணத்துக்கு போகக்கூடாது. அது நம்ம அதை பார்த்துக்கணும் இல்லைங்களா? அதே தமோ குணத்துக்குள்ள பேய் பூதங்களே வழிபாடு பண்றாங்க. ஆனா இவங்க சூத்திரம் தான் பண்றான்னு சொல்லாதீங்க, அது நினைக்க கூடாது. சூத்திரம் அந்த மாதிரி பண்ண மாட்டான். அவன் எல்லா இடத்துலயும் வேலைக்கு போவான், அவன் எல்லா இடத்துலயும் வேலைக்கு போறான், அவன் எல்லா இடத்துலயும் நான் வேலை செய்யறவர். அவருடைய செயல்பாடு அப்படிதான். சத்திரிகிட்டே இருப்பார், பிராமணகிட்டே இருப்பார், சூத்திரகிட்டே இருப்பார், வைசியங்கிட்டே இருப்பார் அவர். ஆனா இந்த 3 பேருமே, இந்த 4 பேருமே, 3 பேர் சொல்ற 4 பேருமே இந்த இந்த இடத்துக்கும் போவாங்க. யாராவது அழிக்கணும், தவறு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த பேய் பூதங்களை வழிபாடு பண்ணுவாங்க இல்லைங்களா? இதை பத்தி ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். இப்ப போ நம்ம அதை பத்தி ஒண்ணு விரிவா படிக்கலாம். இதுல என்ன நம்ம இப்போ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திவ்யமான தலத்தில் நிலை பெறுவர்கள் பரமபுருஷ பகவானை வழிபட வேண்டும். சாஸ்திரம் ஞானமும் சாஸ்திரத்தில் முழு நம்பிக்கையும் இல்லாதவர்கள் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை தவிர மற்றவர்களை வழிபடுவார்கள். சாஸ்திர ஞானம் இல்லாதவங்க, சாஸ்திரம் மேல நம்பிக்கை இல்லாதவங்க அந்த செயல்பாடு பாத்தீங்கன்னா பகவானை வழிபாடு பண்ண மாட்டாங்க. இப்ப நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த குணத்துல எப்படி எப்படி இருப்பாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு இந்த நம்பிக்கை வழிபாடை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ 5:6 என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5வது ஸ்லோகம் 6வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அசாஸ்திர விதிஹோரம் தப்யந்தே ஏ பதப்தபோ ஜனாஹ தம்பாஹங்கார சம்யுக்தா
காமராக பலான்விதா. அடுத்தது மாஸ்டர் வாக் பிரபுஜி. 6வது ஸ்லோகம் 6 படிங்க. வாஸ்தவ கஷ்யந்த சரீரஸ்தம் பூதகிராமமதேச மாம் சைவாந்த சரீரஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்த ஸ்லோகம் நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க படிக்கலாம். சரி, இந்த இடத்துல 6வது ஸ்லோகத்துல என்ன சொல்றது பண்ணா 6, 7மே வந்து இது 5, 6மே காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களை பரிந்துரைக்கப்படாத கடமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடன் செய்பவர்கள் உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றன. அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றன அப்படின்ற. மாதாஜி வந்துட்டாங்களா பபிதா மாதாஜி? சரி, ஓகே. இப்ப ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடத்துல வந்திருக்கோம். சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம பேச வேண்டியது இருக்கு. என்னன்னா சில பேர் மனசு கஷ்டப்படுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா சமுதாயத்துல இப்ப அப்படிதான் போயின்னு இருக்கு. நிறைய விஷயங்கள்ல சாஸ்திரத்துல சொல்லாததை இப்ப நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சாஸ்திரத்துல சொல்றத வழிபாடு விஷயங்கள் நான் சொல்ல வரேன். இப்ப பாருங்க, இந்த படத்துல பாக்குறீங்க பாருங்க, ஒரு பள்ளம் தோண்டி தலைய உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு காலை தூக்கி மேல வச்சுக்கிட்டு ரொம்ப கடும் தவம் பண்றேன் அப்படின்னு சொல்றது. அப்புறம் தலையை மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி உடலை வந்து உள்ளுக்குள்ள வச்சுப்பாங்க, வச்சு மூடிப்பாங்க. இது ஒரு நாள் கணக்குல அப்படியே இருப்பாங்க, நாட்கள் கணக்குல. அதே மாதிரி ஒரு குழி மாதிரி நல்ல ஸ்கொயர் குழி மாதிரி தோண்டிக்கிட்டு ஆழமா போய் உள்ள போய் உட்காந்துப்பாங்க. உட்காந்துட்டு மேல ஜீவ சமாதி மாதிரி மூடிக்கிட்டு உட்காந்துப்பாங்க. சோ இந்த மாதிரிலாம் இவங்க செய்யறாங்க. இது வந்து வேதங்கள்ல எங்கேயுமே சொல்லப்படலை, எந்த இடத்துலயுமே சொல்லப்படலை. வேதங்கள்ல எந்த இடத்துலயுமே சொல்லப்படலை. அதே அசுரத்துக்கு தைத்திரியது அந்த வம்சத்துக்கு கூட இது சொல்லப்படலை. அந்த அசுர குலத்தோட அவங்களுடைய வேதம் சுக்ராச்சாரியர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த நாட்டை வந்து நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கணும் தான் சொல்லுவார் சுக்ராச்சாரியார். அவங்களுடைய அசுர தலைவர் அவர் இருக்கிறோம், அவரை தான் சொல்லி அவங்களை வழி நடத்துறாரு. ஆனா உடலை துன்புறுத்தி இருக்கணும்னு சொல்லப்படலை. ஆனா அதே வந்து இந்த கலிகாலத்துல இந்த மாதிரி இருக்கவும் முடியாது, இருக்கவும் கூடாது, இருக்கவும் முடியாது. இது பைத்தியக்காரத்தனம். இது இப்ப நம்ம பெருமாள் கோயிலுக்கு போறோம், திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு வரோம். அந்த காலத்துல வந்து மொட்டை அடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைமுடிய பகவானுக்கு கொடுத்துட்டு வந்துருவாங்க. அது இப்ப கொடுத்துட்டு வராங்க. அந்த காலத்துல ஒரு துன்பம் வரும்போது நாம செஞ்ச பாவத்தை வெட்கப்பட்டு நம்ம வந்து கூனி குறுக்கும் போது நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? அப்ப அந்த காலத்துல தலைமுடி எடுத்துருவாங்க. தன்னுடைய தலைமுடி எடுத்து உடம்புல வந்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்திப்பாங்க. குத்திட்டு தன்னை வந்து வருத்திப்பாங்க. இந்த மாதிரி வருத்திப்பாங்க. நம்முடைய முகத்தை வந்து சிதைக்க மாட்டாங்க. அந்த வர்ணங்கள் பூசிக்கிட்டு தலைமுடி எடுத்துட்டாவே அவனுடைய, அதாவது அந்த என்ன சொல்றதுன்னா அந்த கர்வம், நான் ஒரு வசதி படைச்சவன், என் தலைமுடி யாரும் பிடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவன் வந்துதான் வந்து இந்த முடி எடுத்துட்டா தன்னுடைய அந்த அகம்பாவம் எல்லாம் போயிடும். அதுக்காக தான் சாஸ்திரத்துல வந்து முடிக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. தலைமுடியே மொட்டை அடிச்சுட்டாவே அந்த அகம்பாவம் எல்லாம் போயிடும், தன்னுடைய தீமை செயலாம் போயிடும் தான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் மொட்டை அடிக்கிறது. கரும்புள்ளி செம்புள்ளி கொடுத்தி பகவானுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல உண்டு, வேதங்கள்ல உண்டு, உபநேசங்கள்லாம் உண்டு, கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் நம்ம திருப்பதியில போனா நம்ம என்ன பண்ணுவோம், கோயில்ல போனா மொட்டை அடிப்போம். இப்ப நம்ம குழந்தைக்கு 3 ட்ரிப்பு மொட்டை அடிப்பாங்க, 3 முறை மொட்டை அடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு கோயிலுக்கு மொட்டை அடிக்கணும். ஆக்சுவலா 3 வாட்டி மொட்டை அடிக்கிறது வந்து சயின்ஸ் சொல்லுது. 3 முறை மொட்டை அடிச்சா வந்து தலைமுடி இல்லாத போனா நல்ல ஞானம் கிடைக்கும்னு சொல்லுவது. அதுக்கு அந்தந்த, அதாவது ஆகன விதிப்படி பண்ண கோவில்ல போய் அந்த சாச சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணி அந்தந்த கோவில்ல போய் நாம மொட்டை அடிச்சோம்னா கண்டிப்பா வந்து
ஞானம் கிடைக்கும் அப்படின்றது வேதம் வந்து சொல்லப்படுது. அதுக்கு நிறைய விஷயங்களுக்கு சார்வம் இல்ல லெவல் 3ல வாங்க, ரொம்ப அழகா படிக்கலாம் அதை பத்தி, அந்த மொட்டை அடிக்கிறத பத்தி. இது சாஸ்திரம். அதுக்காக இந்த மாதிரி அழகு குத்துறது, உடம்புல உடம்புல குத்திக்கிட்டு இந்த தேர் இழுக்கிறது, இதெல்லாம் எங்கேயுமே சொல்லப்படல, செய்யக்கூடாதது. அதுதான் முருகப்பெருமானுக்கு காவடி தூக்குவாங்க. அது ரொம்ப அற்புதமான செயல்பாடு, ரொம்ப அற்புதமான. இது ஆதி காலத்துல இருந்தே உண்டு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வடநாட்டுல அந்த காவடி தூக்கின்னு ஓடுவாங்க. அவட தூக்கின்னு இந்த இடத்துல வந்து பண்ணா தன்னுடைய தாய் வச்சுப்பாங்க, இந்த சைட்ல வந்து அவங்களுக்கு பிரியமானவங்களை யாராவது வச்சுக்கிட்டு இங்க இருந்து எடுத்துன்னு போவாங்க. ஹரிதுவாருக்கு இந்த மாதிரி இடத்துல காசிக்கெல்லாம் தூக்கின்னு ஓடுவாங்க. நிறைய இடத்துல நார்த் இந்தியாலாம் அது ஃபேமஸ், அது ரொம்ப ரொம்ப. அதே மாதிரி அங்க இருந்து மண்ணு கொண்டு வந்து இங்க வருவாங்க, அந்த காவடி தூக்கின்னு வருவாங்க. அதே மாதிரி நம்ம முருகப்பெருமான் ஆறுபடை முருக கோயிலுக்கு காவடி தூக்குறது ரொம்ப விசேஷம் அது. ஏன்னா இப்ப வந்து அழகு குத்துறது, இந்த குத்திட்டு உடலை குத்தி சித்திரவதை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்றது, இதெல்லாம் வந்து வேதத்துல குறிப்பிடல. கந்த புராணத்திலே சொல்லப்படல, கந்த புராணத்திலேயே அது சொல்லப்படல. கந்த புராணமும் நான் படிச்சிருக்கிறோம், ரொம்ப அற்புதமா இருக்கும். பகவான முருகரை பத்தி, திருமுருகரை பத்தி அவ்வளவு அழகா இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும் அவருடைய இதுல. சோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து, ஆனா அந்த தேவர்கள், இந்த வனவாசி இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது வள்ளி தேவான, அவங்களோட வள்ளியோட அந்த இதுல வந்து ஆதிவாசிகள் அவங்களுடைய இதுதானே, அவங்களுடைய இதுல கூட வந்து பாத்தீங்கன்னா அழகு குத்துறது கிடையாது. அந்த மாதிரி அதிலே கந்த புராணத்திலே அந்த மாதிரி இருக்கு. சோ இந்த அழகு குத்துறது, தேவையில்லாத இந்த மண்ணுக்குள்ள புதைஞ்சு இருக்கிறது, நான் ஜீவ சமாதியில இருக்கிறது, இதெல்லாம் வேதத்துல எங்கேயுமே சொல்லப்படல. ஆனா இவங்களே வந்து அத மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஒரு பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாங்கன்னா அதோட அவங்கள ஜீவ சமாதினா, இப்ப ராகவேந்திர சுவாமி ராகவேந்திரர் பாத்தீங்கன்னா அவரு உள்ள போய் சமாதி ஆயிட்டார். அதோட அவ்வளவுதான். அவருடைய முடிச்சுக்கிறார், பகவான் கிட்ட போயிடுறாரு. அந்த மாதிரி. ஆனா நான் உள்ளுக்குள்ள இவ்வளவு நாள் இருந்தேன், 15 நாள் இருந்தேன், 1 மாசம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வெளியே வந்துட்டு அவங்களுடைய அதை வந்து பிளஸ் ஆக்குறாங்க. இது மாதிரி பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் வந்து தவறான வழி. ஏன்னா நமக்குள்ள எல்லா ஜீவராசி இதுகத்திலும் பரமாத்மா இருக்கிறார். அவரை சித்திரவதைப்படுத்துறோம், உள்ள இருக்கிற ஆத்மாவை சித்திரவதைப்படுத்துறோம். அந்த செயல் செய்யவே கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. அந்த மாதிரி காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடமைகள் தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடன் செய்பவர்கள் உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மற்றின்றி உள்ள இருக்கிற பரமாத்மாவையும் சித்திரவதை பண்றாங்க, அவரையும் துன்புறுத்துறாங்க. இந்த உடல் அவருடையதான், உள்ள இருக்கிற ஆத்மாவும் அவருடையதான், நமக்குள்ளேயும் பாதுகாப்பா இருக்கிறார். அப்படிப்பட்டவரை இந்த உடலை போய் நம்ம துன்புறுத்துறோம்னு செய்யும்போது நம்ம செயலால துன்புறுத்துறோம், புத்தியால துன்புறுத்துறோம், மனதால துன்புறுத்துறோம் இல்லைங்களா? அது எவ்வளவு பெரிய பாவகரமான செயல் இல்லைங்களா? அது அறியாம செய்யறாங்க. இது எல்லாமே அசுர குணம் சொல்லப்படுது. அவ காமம் தான் இதுக்கு காரணம். பற்றுதல் பலவந்தத்தால் அகங்காரத்துடன் முட்டாள்தனமான செயல்பாடு. உடலையும் உள்ளே உள்ள பரமாத்மாவை துன்புறுத்துறாங்க. அப்போ பிறப்பு இறப்பு என்னும் சுயேட்சை நித்தியமாக உழுவது தான் அசுரத்தன்மையோட நபருக்கு ஒரே கதி. அந்த அசுரத்தன்மை உடலை சித்திரவதை பண்ணும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம தமோ குணத்துக்கு போயிடுறோம், அரக்கத்தனமான குணத்துக்கு போயிடும். அப்ப அரக்க கணத்தா குணத்துல போயிடும் போது திரும்ப நமக்கு என்ன கிடைக்கும்? மாறி மாறி இந்த உடல் தான் கிடைச்சிட்டு இருக்கும் இல்லைங்களா? சம்சார கடல் தான் கிடப்போம், சம்சார சாகரத்துல தான் நம்ம கிடப்போம். பிறப்பு இறப்பு முதுமை நோயிலே திரும்ப திரும்ப இதுதான் வரும் இல்லைங்களா? வேத அறிவின் பாதையில் வழிநடத்தக்கூடிய ஒரு ஆன்மீக குருவினால் உபதேசிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றால் இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு இறுதியில் பரம இலக்கை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. 7வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது நம்பிக்கை வழிபாடுல கடைசி பதம் இது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 7. ஆஹாரஸ்த்வபி சர்வஸ்ய த்ரிவேதோ பவதி ப்ரிய
यज्ञस्तपस्तदा दानं देशां वेदम् इमं शृणु. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தனத்திற்கு பொருந்தும். தானத்திற்கு பொருந்தும். அவற்றுக்கு இடையிலான வேறுபாடுகளை தற்பொழுது கேள். இப்ப இது வரைக்கும் சொன்னது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்பிக்கை வழிபாடை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இந்த 3 வகையான செயல்பாடுகளை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி நம்பிக்கை வழிபாடை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இனி சொல்ல போறது உணவை பத்தி ரொம்ப அழகா கொடுக்க போறாரு. அடுத்த பதத்துல இருந்து நம்ம படிக்க போறது. ஆனா இதுல என்ன சொல்றேன்னா, வாழ்வில் நாம் தேர்ந்தெடுப்பவை அனைத்துமே நம் குணங்களை குறிப்பவை. நல்ல விஷயம் என்னவெனில், நாம் எந்த குணத்தோடு சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறோமோ அதில் கட்டுப்படுகிறோம். ஆகையால் நமக்கு உயர்வு, அதாவது வாய்ப்பு உள்ளது. இப்ப அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி இப்ப நம்ம எல்லாம் ஸ்ரீமத் பகவத்கீதை 2ஆம் லெவல்ல வந்திருக்கிறோம். இப்ப முடிக்க போறோம். அடுத்தது 3ஆம் லெவல் போக போறோம். நம்ம உத்தம நிலைக்கு நம்ம வந்திருக்கிறோம். அதாவது மத்தியம அதிகாரி நிலையில நம்ம வந்திருக்கிறோம். இப்ப இந்த லெவல் வந்ததே மத்தியம அதிகாரி லெவல் தான். இது பக்தி சாஸ்திரி முடிக்கிற வரைக்கும் நம்ம இந்த லெவல் போயிட்டே இருக்கும். பக்தி சாஸ்திரி முடிக்கிற வரைக்கும். இப்ப நம்ம அடுத்தது பாத்தீங்கன்னா உபநேசங்களை படிக்க போறோம். அடுத்த லெவல் உபநேசம் தான். அடுத்த மாசம் நம்ம அதான் படிக்க போறோம். ஈசோ உபநேஷ் படிப்போம். பக்தி ரசாம்பர சிந்து படிப்போம். இது மாதிரி நிறைய ஒரு 4 புக்கு இருக்கு. அந்த 4 புக்கு படிக்க போறோம். ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்ப இந்த சங்கம் தான் நம்ம ஆல்ரெடி உள்ள வந்துட்டோம். நம்ம எல்லாருமே உள்ள வந்துட்டோம். எத்தனை பேருக்கும் தெரியாது. இந்த சங்கத்துல அப்படியே ஈடுபாடா போயிருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பக்தி விஷயங்களை நம்ம நிறைய படிக்க போறோம். சாஸ்திரத்தை புரிஞ்சுக்க போறோம். உபநேசம் மூலியமா நம்ம படிக்க போறோம். ஈசோ உபநேசம்லாம் முக்கியமா 108 உபநேசங்கள்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் உபநேசம் அது. 10 நடைமுறைக்கு உள்ளது அதுவும் ஒண்ணு. அதுலயும் பாத்தீங்கன்னா அது சாரன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ சூரிய பகவான் ஒரு ராசியில நிக்கிறார். ஒரு மாசத்துக்கு ஒரு ராசியில நிக்கிறார். ஒரு மாசம் தான் ஒரு ராசியா நம்ம பண்ணிருக்கிறோம். நம்ம வேத சாஸ்திரம் சொல்லுது. அப்போ ஒரு ராசி, முதல் ராசி நம்ம என்ன சொல்றோம்? மேஷ ராசின்றோம். அந்த மேஷ ராசியில சூரியன் எங்க நிக்கிறார்? நம்ம சித்திரை மாசம் நம்ம முதல்ல சூரியன் நிக்கிறார். இது மாதிரி ஒரு மாசம் சொல்றீங்களா? அதே மாதிரிதான் இந்த 4,32,000 வருடங்கள் இருக்கு. நம்முடைய கலிகாலம். நம்ம கலிகாலத்தை 4,32,000 வருஷத்தை அது 12ஆ அதை டிவைட் பண்றாங்க. 12ஆ டிவைட் பண்ணி அதுலயும் ஒரு 12 திரும்பவும் இதை பண்றாங்க. அப்படி பண்ணி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப இப்ப அந்த 4 லட்சம் குறிப்பா எடுத்துங்களேன். 4 லட்சத்தை நீங்க 12ஆ போட்டீங்கன்னா எவ்வளவு வரும் பாருங்க. அதுலயும் ஒரு 12 போட்டீங்கன்னா அந்தந்த குறிப்பிட்ட அந்த வருஷம் வரைக்கும் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட சொல்ல போனா ஒரு 5000 வருடங்கள். 5000 வருடங்கள் இந்த தன்மையில போயிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த தேவரை சிவபெருமான் இருக்கார். சிவபெருமான் வழிபாடு, புக்தர் வழிபாடு, புக்த பெருமான வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இந்தந்த காலத்து தகுந்த மாதிரி அது வருது. இப்போ மனு சொல்றோம், 14 மனுக்கள் சொல்றோம். அது மாதிரி 14 மனுக்கள் நம்ம இந்த மனுக்கள்ல ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மனுக்கள் இந்த கோட்பாடோட இவங்க மக்கள் போவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பகவான் என்ன பண்றாரு? வேதங்கள்ல ரொம்ப அழகா கட்டமைச்சு கொடுக்குறாரு. ஆனா அந்த வேதங்கள் ஒரே வேதம் தான். அந்த காலத்துல சொன்ன வேதங்கள் அப்படியேதான் போயிருக்குது. இது கற்பனை கிடையாது. இது கற்பனை கிடையாது. வேதங்களையும் உபநேசங்களையும் அதை உள்வாங்கின பிறகு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அது புரிய வரும். அதுதான் அவர் சொல்றாரு, வாழ்வில் தேர்ந்தெடுப்பவை அனைத்தும் நம் குணங்களுக்கு குறிப்பவை சொல்றார். நல்ல விஷயம் என்னவெனில், நாம் எந்த குணத்தோடு சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறோமோ அதில் கட்டுப்படுகிறோம். ஆகையால் நமக்கு உயர்வதற்கு வாய்ப்பு உள்ளது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாமும் உணவு பத்தி பார்க்க போறோம். 2வது உணவு பத்தி பார்க்க போறோம். இப்ப நம்பிக்கை வழிபாடை பத்தி பார்த்தோம்.
இப்ப உணவுன்றது 8வது பதத்துல இருந்து 10வது பதம் வரைக்கும் இந்த 3 பதங்கள் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம். இந்த பழங்கள் அப்படின்னு சொல்ற இந்த உணவுகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா குணத்துக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம உணவு உண்ணுவோம். குணத்துக்கு தகுந்த மாதிரிதான். இப்போ சுத்த சத்துவத்துல இருக்கிறவன், சத்துவத்துல இருக்கிறவன், ரசோல இருக்கவன், தமோல இருக்கவன், இந்த 4 பேருமே எப்படி உணவு உண்றாங்க? குறிப்பா இந்த முக்குணங்கள் உண்ற மட்டும் சொல்லுவோம். இது இல்லாம போறதுதான் சுத்த சத்துவம். இப்ப இந்த உணவு என்ன மாதிரி உணவு உண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப சத்துவ குணத்துல இருக்கிற குணங்கள் பாத்தீங்கன்னா அந்த குணத்துல இருக்கிறவன் நிறைவானது, சார் உள்ளது, மகிழ்விப்பது, விளைவு பாத்தீங்கன்னா நெடிய வாழ்நாள் தூய்மைப்படுகிறது, பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி. சோ இந்த செயல்பாடு சத்துவ குணத்துல. நிறைவானதுன்னு பாத்தீங்கன்னா நிறைய அவங்க திருப்தி அடைவாங்க. இது போதும், இது நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாவோட திருப்தி அடைஞ்சிருவாங்க. ஒரு லிமிட், நம்ம ஒரு அன்றாட சாப்பிடுற உணவுல நம்ம எவ்வளவு சாப்பிடுவோம், உணவு எவ்வளவு எடுத்துப்போம். ஒரு வேளை ஒரு உணவு எடுத்துக்கிறோம்னா எவ்வளவு நம்ம வேதம் சொல்றது எவ்வளவு இருக்கும், நீங்க எவ்வளவு பெரும்பாலும் சாப்பிடுவீங்க, உரைச்சியோ அதிகமாவோ சொல்ல வேண்டாம், நீங்க எவ்வளவு லிமிட்டா சாப்பிடுவீங்க உங்களுக்கு தெரிந்த மாதிரி சொல்லுங்க. பிரபு, அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று. ஹரே கிருஷ்ணா. இது வேதம் சொல்லுது மாதாஜி, நீங்க என்ன சாப்பிடுறீங்க தான் கேக்குறேன். இப்ப நீங்க அதே மாதிரி சாப்பிட்டுக்கிறீங்களா? அது தெரியாது பிரபுஜி. அதுதான் குணம். அங்கதான் மாறுபாடு இருக்கு. இது வேதம் சொல்றது நம்ம அக்செப்ட் பண்றோம், அதை பண்றோம், ஆனா ஏத்துக்கிறோம். வேதம் சொல்றது ஏத்துக்கிறோம், ஆனா நம்ம நடக்கிறோமா? சரிங்களா? ஒண்ணும் இல்லை. இப்ப கோவில்ல போறோம், அன்னைக்கு மீட்டிங்ல 9 மணி மீட்டிங்ல முந்தா நாள் சொல்றாரு ND பிரபு, கோவில் நிர்வாகி சேர்மன் சொல்றாரு, நம்ம தமிழ் டீம்ல என்ன டிஷ் பண்ண போறீங்க அப்படின்னு. மங்கள மாதாஜி வராங்க, நான் போறேன். அப்புறம் கிரி பிரபு வராரு, தாரணேஷ் மாதாஜி வரேன்னு ஒரு கரெக்டா சொல்ல முடியல, ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, அதனால வர முடியல. இருந்தாலும் வரேன்னு ட்ரை பண்றாங்க. ஸோ இவங்க ஒரு 4 பேர் நாங்க போறோம் வச்சுங்களேன். உங்க சைட்ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க சொல்லும் போதே, அந்த மீட்டிங் சொல்லும் போது நாக்கெல்லாம் சொல்லு விடுது. அந்த மாதிரி இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, பொங்கல், பூரி, என்னமோ சொல்றாங்க. நம்ம இதுல அவங்க இன்னொரு டீம், மலையாள டீம்ல அவங்க ஒரு டைம் அவங்க ஒரு டிஃபரன்ஸ் சொல்றாங்க, கன்னடம், அப்புறம் ஹிந்தி, குஜராத்தி, மராத்தி, இவங்க எல்லாமே ஆளாளுக்கு ஒரு டிஷ் சொல்றாங்க. அப்ப பிரபுஜி என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, காலையில ஒரு 4 ஸ்டேட் உள்ளவங்க மார்னிங் டிஃபன் எடுத்துங்க, எல்லாரும் ஒரு டிஷ் ஒண்ணு பண்ணுங்க. அப்படி பாத்தீங்கன்னா காலையில டிஃபன் மட்டும் பாத்தீங்கன்னா அந்த காலைல மட்டும் மொத்தம் 21 ஐட்டம் வருது காலையில மட்டும். அப்ப நம்ம எப்படி இருக்கும், சாப்பிடாம இருக்க முடியுமா சொல்லி பாருங்க. அவ்வளவு டிஷ் காலைல பகவானுக்கு போக கொடுக்க போறாங்க. 8 போகம் பகவானுக்கு. அப்ப 8 போகம் பிரசாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கோவில்ல போனா மகா பிரசாதம் சாப்பிட சாப்பிட அப்படி இருக்கும். ஆனா பகவான் என்ன சொல்றாரு, டே மடையா சாப்பிடாத, கண்ட்ரோல் பண்ணுன்ற, அதிகமாவும் சாப்பிடாத, கம்மியாவும் சாப்பிடாத, உனக்கு தேவை என்னமோ அது மாத்திரம் எடுத்துக்கொன்ற. அப்ப பாத்தீங்கன்னா அந்த 21 டிஷ் நம்ம சாப்பிட வைப்பாங்க, கொடுப்பாங்க, இலையில வைப்பாங்க, வைப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு லட்டா பாதி லட்டா சாப்பிடுவேன், ஒரு பாதி, இந்த மாதிரிதான் சாப்பிட்டாகணும். எல்லாத்துலயும் ஒண்ணு சாப்பிட்டோம்னா வச்சு காலையிலே பொங்கல் அடிச்சா என்னத்துக்கு ஆகும் நமக்கு. ஒரு மாதாஜி பொங்கல்றாங்க, ஒரு மாதாஜி என்னென்னமோ சொல்றாங்க, அந்த மாதிரி. ஆனா நம்ம லிமிட் என்னன்னா, எல்லாருமே உணவுன்னு பாத்தீங்கன்னா 400 கிராம் தான், அதுவே அதிகம். 400 கிராம் சாப்பிடுறது அதிகம். நம்மளுடைய இப்ப இன்னைக்குள்ள பௌதிக சட்டம் சொல்லுது, அதாவது நம்மளோட டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றது, அட்வைஸ் பண்றது என்னன்னா 400 கிராம் மேல எடுத்துக்காதீங்க, உணவு எடுத்துக்காதீங்க. வேதமும் அதான் சொல்லுது. 4 கை அவ்வளவுதான். ஒரு கை சாப்பிடுறது 100 கிராம் சாப்பிடுவோம் அதிகம். இப்ப நம்ம அந்த காலத்துல எல்லாம் கை இது வரைக்கும் படணும்னு சொல்லுவாங்க, அன்னம் இது வரைக்கும் கடையில பண்ணணும்னுவாங்க. இப்ப நம்ம சிம்பிளா ஸ்டைலா எடுத்து இப்படி சாப்பிடுறோம். இப்போ
ஸ்பூன்ல சின்ன ஸ்பூன்ல சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம். அதனால அந்த காலத்துல என்ன சொல்லுவோம், 4 கை உனக்கு 4 கை வைத்தியன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த 4 கை சாப்பிட்டாவே நிறைவானது அது. அந்த மாதிரி சாப்பிடுவாங்க சத்துவ குணத்துல. 8 கை சாப்பிடுறவங்க யார் சாப்பிடுவா? ரசோ குணத்துக்காரன் தான் சாப்பிடுவான், தீவிரமா சாப்பிடுவான். ஸோ நிறைவானதான் சாப்பிடுவாரு சத்துவ குணத்துல வருது, லிமிட்டா இருப்பாரு. சாறு உள்ளதுதான். இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கின்னு பாத்தீங்கன்னா சாறு உள்ளதுதான் சாப்பிடுவாங்க. அவங்க விளைவிப்பு அவங்களுடைய அதோட பலன் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நெடுநாள் ரொம்ப நாள் வாழ்வாங்க, தூய்மை அடைகிறாங்க. ஸோ அந்த மாதிரி நோய்கள் கம்மியா இருக்கும். நோய் வரும், நோய் வராம யாருக்குமே இல்லை, நோய் எல்லாருக்கும் வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணம். ரசோ குணம் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா கசப்பு, புளிப்பு, சூடு, உரைப்பு, எரிவது. நமக்கு அதுல என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா துன்பம், துயரம், வியாதி. இப்ப இந்த கசப்புன்னு சொல்லும் போது என்ன பண்றோம், பாவக்காயை பாவக்காய் கசப்பு தான், ஆனா இன்னைக்கு அது நோய் குணப்படுத்துற ஒரு இதா இருக்கு, மூலிகையா இருக்கு. ஆனா அதுவும் லிமிட்டா எடுத்துக்கணும். ஒரு சில மாதாஜி சுகர் வந்துட்டாவே என்ன பண்ணுவாங்க, வாரத்தை ஒரு வாட்டி போடணும், 3 நாளைக்கு ஒரு வாட்டி பாவக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க. பாவக்காய் ஜூஸ் சாப்பிட்றது நல்லது, மாசத்துக்கு 2 முறை சாப்பிட்டா போதும். சும்மா அது ஒரு லிமிட் இருக்கு, அந்த லிமிட்டோட ஜூஸ் எடுத்துக்கணும். அதுக்கு மேல சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டாவே பிரச்சனை தான் நமக்கு அது இல்லைங்களா? கசப்பு. அதே மாதிரி புளிப்பு அதிகமா எடுத்துப்பாங்க யாரு? ரசோ குணத்துக்காரங்க. அதே மாதிரி சூடு, சுட சுட சாப்பிடவே கூடாது. இப்ப நிறைய பேர் வீட்டுல எல்லாம் அதுக்குதான் ஆட் பேக்கே வச்சுக்கிறாங்க. ஒரு வீட்டுல ஆட் பேக் வச்சுக்கிறாங்க, ஏன்னா ஹஸ்பண்ட் லேட்டா வருவாரு, அதனால அவர் ஹீட் பண்ணி சப்பாத்தி எல்லாம் சூடு பண்ணி பஜ்ஜி எல்லாம் சூட் பண்ணி எல்லாமே ஒரு ஹாட் பேக்ல வச்சுருவாங்க, சூடா இருக்கணும்னு. அது கண்டிப்பா ப்ராப்ளம். ஹாட் பேக்ல இருக்கிற பொருள் எல்லாமே ப்ராப்ளம் தான் இல்லைங்களா? அதுவும் சயின்ஸ் சொல்லுது. சரி, ஓகே, அதுக்கு ரொம்ப உள்ள போக வேண்டாம். சூடான சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா அது ரசோ குணத்தான் கொண்டு போகும். அது எங்க வீட்லயே சொல்லுவாங்க, எங்க அம்மா சொல்லுவாங்க, ஆம்பளைங்க எல்லாம் சூடா சாப்பிடணும், அப்பதான் அவங்க எல்லாம் ஒரு ரொம்ப எனர்ஜியா இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம்பளைங்கெல்லாம் கண்டிப்பா நல்லா சூடா சாப்பிடணும் எங்க அம்மா சொல்லுவாங்க. நான் இப்போ இதை படிக்கும் போது பாத்தீங்கன்னா சூடா சாப்பிட்றது தப்புன்னு ரசோ குணத்தை கொண்டு போறதுன்றத இது தெரிஞ்சுன்னு நான் இப்ப என்ன பண்றேன், சூடாவும் இருக்காது, குளிர்ச்சியாவும் இருக்காது, மிதமா சாப்பிடுறது. அதே மாதிரி உரப்பு, எரிவது. இப்ப எரிவது தான் நம்ம நிறைய இடத்துல இப்ப சாப்பிடுறாங்க. எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா டைரக்டா நெருப்புல வச்சு இது பண்ணக்கூடாது, சுட்டு சாப்பிடக்கூடாது. சுட்டு சாப்பிடுறது அது தவறு, வேதம் அக்செப்ட் பண்ணல. அது அப்படி சாப்பிடுறவங்க ரசோ குணம் தான், அது சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி அப்படி பார்த்தா அதுக்கு இப்ப அந்த நெருப்புல ஹீட் பண்ணும்போது, சூடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுல கார்பன் கிடைக்கும், கார்பன் பிடிக்கும். இப்ப நம்ம வீட்டுங்களை சும்மா பாத்திரத்துல நெருப்பு வச்சு நம்ம பண்ணிடும் போது கீழே எல்லாம் கருப்பு கருப்பா பிடிக்குதுங்க இல்லையா? அந்த கருப்பு அப்படியே உணவுல வரும்போது அதை நம்ம உட்கொள்ளும் போது நமக்கு அந்த ப்ராப்ளம் வரும், ஆஸ்மா ப்ராப்ளம் வரும். அதனால அந்த கார்பன் பிடிக்கும், அதுல கார்பன் டை ஆக்சைடு இருக்கு அதுல. ஸோ அதனால நம்ம அது எரிவதை டைரக்டா அடுப்புல வச்சு நம்ம சூடு பண்ணி சாப்பிட்றது, தீயில எரி வச்சு சாப்பிட்றது தவறு, சாப்பிடக்கூடாது. அது சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் நமக்கு வந்துடும், ரசோ குணம் வந்துடும். அதனால கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, எரிவது, இந்த 5மே நமக்கு ரசோ குணத்தை கொடுக்கும். அதே மாதிரி அறியாமை குணம் தமசு. தமஸ் குணத்துல இருக்கும் போது பாத்தீங்கன்னா சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாதது. அதோட பலன் என்ன பாருங்க, நோய் தொற்று வரும், நோய் மாசுபடுத்தும், இளமையிலே மரணம் கிடைக்கும், சின்ன வயசுலயே இறந்துருவாங்க, ஷார்ட் பீரியட்ல இறந்துடுறாங்க. சுவையற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பெரும்பாலும் நிறைய சொல்லலாம். டேஸ்ட் இல்லாத பொருள் எப்படி கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு பழம் இருக்குன்னா ஒரு பழத்தை பக்குவம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு மாங்காய் இருக்கு, பழுத்தாதான் அது சுவை நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் காய்வாட்டா இருக்கும்போது சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. காய்வாட்டா இருக்கும்போது அது புளிப்பு இருக்கும் இல்லைங்களா? அந்த புளிப்பு கிடைக்கும். ரொம்ப சில பேர் புளிப்பு நல்லா பிடிக்கும் அந்த மாங்காயை சாப்பிடுறது. ஆனா அது அதிகமா எடுத்துக்கூடாது. எடுத்துன்னு வச்சுக்கலாம் நமக்கு உடல் வழியா ப்ராப்ளம்,
குணமும் மாறும் நமக்கு. அது மாதிரி அந்த பக்குவமான நிலையில இருக்கும்போது அந்த மாம்பழத்தை சாப்பிடணும். எந்த கனியா இருந்தாலும் பக்குவம் அடைஞ்சப்பதான் சாப்பிடணும். பக்குவம் அடையது முன்னாடி நாம சாப்பிடுறது ஆட்டோமேட்டிக்கா நம்மள குணம் மாறும். வாழைப்பழத்தை நீங்க நிறைய வீட்டுல பாப்பீங்க. காய் வாட்டா இருக்கும்போது சாப்பிடுவாங்க. சில நேரத்தில் ஏதோ சாப்பிடணுன்ற சாப்பிடுவாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம குணத்தை மாத்தும். அதனால சுவையற்றதை மேக்சிமம் சாப்பிடக்கூடாது. டேஸ்ட் இல்லையா ஒதுக்கணும், வேண்டாம் ஒதுக்கணும். அது அழுகியது கண்டிப்பா சாப்பிடவே கூடாது. உணவுலையும் எடுத்துக்கூடாது, நம்ம டைரக்டாம நாம உணவா எடுத்து சாப்பிடக்கூடாது. அது அழுகுனதை தொடவே கூடாது. நம்ம வீட்டிலே அடிக்கடி நடக்கும். தக்காளி பழம் கொஞ்சம் கெட்டி போயிருக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்க, அந்த பாதி மட்டும் கட் பண்ணிட்டு நல்ல பழத்தை மட்டும் போடுவாங்க. அது நல்லா இருக்கு, இந்த சைடு பாதி நல்லா இருக்கு, பாதி அழுகி போச்சு அப்படின்னு. தக்காளினாவே ஃபுல்லா அழுகுன்னு தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா சில பேர் என்ன பண்ணா பாதி பாதி போட்டு கத்திரிக்காய் அப்படிதான் பண்ணுவாங்க சில வீட்டுகள் எல்லாம். ஏன் நம்மளும் அப்படிதான் பண்ணியிருக்கிறோம். அது வேதம் படிக்கிறது முன்னாடி, வேதம் படிச்சு இது உணர்ந்த பிறகு அது மாதிரி கிடையாது. கெட்டு போச்சா தூக்கி ஓரம் போட்டு, அதோட தேவையில்லை அது. அதனால உடல் தான் நமக்கு, உடல் மாத்திரம் இல்லை, நம்முடைய எண்ணம் மாறும். எண்ணம் மாற ஆரம்பிச்சிடும். நம்ம செய்யறது பகவானுக்கு தான் செய்யறோம், நமக்காக செய்யல. உணவு செய்யறது நமக்காக செய்யல. எது இருந்தாலும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணி தான் நம்ம எடுத்து சாப்பிட்றோம். அப்ப அந்த எண்ணத்துல இருக்கும்போது நம்ம அழுகுந்த வைக்கவே மாட்டோம் இல்லைங்களா? அதுமே தூக்கி போட்டுருவோம். ஆனா அதை சாப்பிட்றவங்க யாருன்னா தமோ குணத்துக்காரங்க அதை மாதிரி சாப்பிடுவோம். தீண்டத்தகாதது, எச்சப்பட்ட எந்த பணத்தையும் நம்ம எந்த ஒரு உணவையும் நம்ம உட்கொள்ளவே கூடாது. இப்ப நம்ம வீட்டுல எப்பவுமே பரிமாறுவாங்க, சாப்பாடு எல்லாம் பரிமாறுவாங்க. அது இப்பவும் இருக்கு, சில வீட்டுல இருக்கு, சில வீட்டுல இல்ல. ஏன்னா இப்ப நாகரிகமான காலம் வந்துடுச்சு. இப்பெல்லாம் ஒரு கரண்டில ஒரு பாத்திரத்துல இருந்து இன்னொரு கரண்டில போட மாட்டாங்க. ஒரு பாத்திரத்துல இருக்குன்னா, ஒரு குழம்பு இருக்குன்னா அந்த குழம்புல அந்த கரண்டி மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரசத்துல போட மாட்டாங்க, அன்னத்துல போடக்கூடாது. அதே மாதிரி நம்ம பொரியல்ல போடக்கூடாது, கூட்டுல போடக்கூடாது. எதுலையுமே அந்த கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது. அந்த கரண்டி எதுல யூஸ் பண்ணணுமோ அது மட்டும்தான் யூஸ் பண்ணணும், மாத்தி மாத்தி யூஸ் பண்ணக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நாமளே பரிமாறிக்கூடாது. முக்கியமா இம்பார்ட்டன்ட் அதுதான், நாமளே பரிமாறிக்கூடாது. நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கும்போது யாரையும் தொடக்கூடாது, நம்மளை யாரையும் தொடக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது நாம யாரும் தொடக்கூடாது, நம்மளை யாரும் தொடக்கூடாது. அதே மாதிரி நமக்கு முன்னாடி இருக்கிற பாத்திரங்களை நம்ம தொடக்கூடாது. தொடாம தான் நம்ம எடுத்துக்கணும். மற்றதுக்கு அப்ப யாருன்னா யாரா ஒரு ஆள் நமக்கு பரிமாறணும். பகவானுடைய பிரசாதம் அப்படிதான் பரிமாறணும். இந்த மூணுத்தையும் சொல்லிட்டேன். இப்போ ஒரு சுத்த சத்துவத்துல எப்படி சொல்லணும், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்ல வரேன். இப்ப பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்றோம், பகவானுக்கு உணவு ரெடி பண்றோம்னு வச்சுங்களேன். அந்த கிச்சன் வரைக்கும் அங்க ஒரு பாத்திரம் இருக்கணும். அந்த பாத்திரத்தை நம்ம டைரக்டா யூஸ் பண்ணவே கூடாது. அது பகவானுக்கு பிரசாதம் பண்றதுக்கு மட்டும்தான் அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணணும். நாம எடுத்து வெளியெல்லாம் கொண்டு வரக்கூடாது, வெளியே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது, கிச்சனை விட்டு. அது பகவானுடைய போக பிரசாதம் பண்றது ஒண்ணு. அதுல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். எதுல டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா, பகவானுக்கு அங்க நெய்வேத்தியம் பண்றது அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சிருப்போம் இல்லையா, பாத்திரம் வச்சிருக்கணும், அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஏன்னா பகவான் நெய்வேத்தியம் பண்ற பாத்திரம் வருது, அது ஹீட் பண்ணக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, எச்சப்படக்கூடாது. அதுல டைரக்டா நம்ம எடுத்து சாப்பிடவும் கூடாது. பகவானுக்கு வைக்கிற பிரசாதம் அந்த அவருடைய மெட்டீரியல் நம்ம தொடவே கூடாது. அதை எடுத்து டைரக்டா எடுத்து சாப்பிடக்கூடாது. அதை ஹீட் பண்ணக்கூடாது, அந்த பாத்திரத்தை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதை நம்ம பகவானுக்கு அங்கே அதுக்குன்னு ஒரு கபோர்டு மாதிரி வச்சு அதை தொடச்சி அப்பப்போ தொடச்சி உள்ள பத்திரம் பண்ணி வச்சிடணும். அந்த இடத்துல சுத்தி சாம்பிராணி போட்டு வைக்கணும், அதாவது துளசி இலை போட்டு வைக்கணும். அந்த இடத்துல சுத்தி நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கணும். ஏன்னா பகவானுடையது, அவருடைய ஐட்டம் அது. இங்க கிச்சன்ல செய்யற சமையல் அந்த பாத்திரத்தை வெளியே கொண்டு வரக்கூடாது, அதுலயும் வெச்சப்படக்கூடாது, நம்ம எடுத்து பேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. ஓகேங்களா? அது அப்ப இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம், அவருடைய பாத்திரத்துல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அதை எதுவுமே நெய்வேத்தியம் பண்றோம். நெய்வேத்தியம் பண்ண பிறகு
மூணாவது ஒரு பாத்திரம் இருக்கணும். அது என்ன பாத்திரம்னு பாத்தீங்கன்னா, நாமும் அந்த அந்த பிரசாதத்தை திரும்ப கொண்டு வந்து எங்க கொண்டு வரும், அந்த பகவானுடைய பிரசாதம் அங்க முடிஞ்ச உடனே எடுத்து வந்து டைரக்டா நம்ம ஏற்கனவே குக்கிங் பண்ண பாத்தீங்களா, ஹீட் பண்ணி எல்லாம் பண்ண பாத்தீங்களா, அதுல இருந்து என்ன பண்ணணும், அதுல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், வேற ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கணும். அங்க 4 விதமான ஐட்டங்கள் இருக்கணும், பாத்திரங்கள். அதுல இருந்து குக்கிங் பண்ணதுல இருந்து ஹீட் பண்ண பாத்திரம் இன்னொரு பாத்திரத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பகவானுக்கு பண்ண பிரசாதத்தை வந்து அதுல வச்சு ஆட் பண்ணணும். நம்ம கொஞ்சம் தான் பகவானுக்கு வைப்போம், எல்லாம் நிறைய வைக்க மாட்டோம் இல்லைங்களா. இப்ப ஒரு ஆளாக்கு அரிசி போட்டு வைக்கிறோம்னா அதுல என்ன கொஞ்சம் போது தான் வைக்க போறோம், மீதி 3/4 ஆளாக்கு அங்கதான் இருக்க போகுது. அப்போ அந்த அன்னத்தை எடுத்துன்னு வந்து நம்ம அதுல போடுவோம், போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். அது ஒரு பாத்திரம் ஆகி போச்சு. இப்ப 3 பாத்திரம் முடிஞ்சிச்சு. அப்ப பகவானுடைய நெய்வேத்தியம் பண்ணி எடுத்தாந்து மிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அதை சுத்தப்படுத்திட்டு கழுவிட்டு உடனே கழுவிடணும். கழுவிட்டு வெறும் துணியால, நல்ல துணி கிளாத், அதுக்குன்னு ஒரு கிளாத் வச்சிருக்கணும். அந்த கிளாத்தை தொடச்சிட்டு அதை ஒருத்தர் பத்திரம் பண்ணி வச்சிடணும். அது பகவானுடைய பாத்திரம். அது இதுக்கு அப்புறமா நாம என்ன பண்ணணும்னா, நாம டைனிங் ஹால் கொண்டு வர்றதுக்கு ஒரு பாத்திரம் இருக்கணும். இப்ப நாம எடுத்துக்கிறது அதை வந்து அந்த பாத்திரம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். பகவானுடைய பிரசாதம் பண்ணி கொடுத்து நம்ம மிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, அதுல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து கொண்டு வரணும் எங்க, டைனிங் ஹாலுக்கு, நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு கொண்டு வரணும். இந்த இடத்துல கொண்டு வந்த பிறகு நாம என்ன பண்ணணும்னா, அதுல வந்து கரண்டிகளை கரெக்டா அந்த கரண்டிகளை போடணும். ஏன் குக்கிங்ல பண்ண கரண்டி இங்க வெளியே வரக்கூடாது, அங்க செஞ்ச எதுவுமே வெளியே வரக்கூடாது. இதுக்கு நாம டைனிங் சொல்லிட்டு அதுக்கு ஒரு தனி பாத்திரம் இருக்குல்ல, அந்த பாத்திரம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடணும். இது அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சம்பிரதாயம் இருக்கு. இந்த இடத்துல ஒரு சம்பிரதாயம், அந்த என்ன சம்பிரதாயம் பாத்தீங்கன்னா, அந்த பாத்திரத்தை இலையில எப்படி பரிமாறணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த சைட்ல என்னென்ன பரிமாறணும், இந்த சைட்ல என்னென்ன பரிமாறணும், ஃப்ரண்ட் இலையில என்ன பரிமாறணும், பின்னாடி இலையில என்ன பரிமாறணும், ஒரு சம்பிரதாயம். அதுக்கேத்த மாதிரி இந்த உணவு நம்ம கரெக்டா வைக்கணும், ஆச்சாரமா கரெக்டா வைக்கணும். அந்த உணவு கொண்டு அந்த பாத்திரத்தை வைக்கணும். நீர் எங்க வைக்கணும், ஜலம் எங்க இருக்கணும் அப்படின்னு, கையை சுத்துற உபரி நீர் எங்க வைக்கணும், கங்கை நீர் விட்டு நம்ம சுத்தப்படுத்தணும்ல இலைய, அது எங்க வைக்கணும், இதெல்லாம் சாஸ்திரம் இருக்கு. இதெல்லாம் யார் பண்ணுவா, சுத்த சத்துவத்துல இருக்கும் தான் பண்ணுவான். சத்துவத்துல கூட பண்ண மாட்டான், தெரியாதுன்னா அதை உள்வாங்க முடியாது, கொஞ்சம் கடினமா இருக்கும் அது, அந்த செயல்லாம். கொஞ்சம் சுத்த சத்துவத்துல போறவன் அப்படிதான் சாப்பிடுவான், அந்த உணவு எடுத்துப்பான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடும் போது விடும், அதுக்கும் நிறைய சிஸ்டம்லாம் இருக்கு. உட்கார ஸ்டைல் இருக்கு, எப்படி அன்னத்தை சாப்பிடணும், எப்படி மென்னு சாப்பிடணுமா, முழுங்கணுமா, வாயை திறந்து சாப்பிடணுமா, எப்படி சாப்பிடணும், இதெல்லாம் கூட சாஸ்திரம் சொல்லுது. இதெல்லாம் சுத்த சத்துவத்துக்குள்ள உள்ளவனு. இது நம்ம இந்த லெவல் வேண்டாம், இந்த லெவலோட நிறுத்திப்போம், இதுக்கு மேல நிறைய இருக்கு. இது மாதிரி பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் இப்படிதான் வச்சு ஆஃபர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா, நம்ம பண்ணலன்னா, நம்ம வந்து சரியா உள்வாங்க பண்ணலன்னா அது அபராதம். தீட்சை வாங்கினவங்க கரெக்டா பண்ணுவாங்க, அது ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா, ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி துளசி இலை வைக்கிறது கூட சரி, கரெக்டா வைக்கணும். பகவானுக்கு துளசி இலை கரெக்டா கட் பண்ணி வைக்கணும். அப்பப்போ துளசி இலை கட் பண்ணி கிளீன் பண்ணி நம்ம பகவானுக்கு வைக்கணும். இல்லை என்னால முடியலைங்க, காலையில நான் ஒரு நேரம், அதுக்கு ஒரு நேரம் இருக்கு, காலையில ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்துல ஸ்லோகம் சொல்லி நமக்கு வந்து தாயாரை சாந்தப்படுத்தணும். துளசி தாயாரை சாந்தப்படுத்தி அந்த இடத்துல நம்ம துளசி கட் பண்ணி ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சு வைக்கலாம். இல்லைன்னா ஒரு கிளாத் ஒண்ணு, அதுக்குன்னு கிளாத் ஒண்ணு தண்ணி தெளிச்சு ஈரமா வச்சு அதுல இலைய வச்சு, அந்த துளசி இலைய வச்சு தாயார் இலை வச்சு மூடிட்டு ஒரு இடத்துல பகவானுக்கு பக்கத்துல ஒரு காத்தோட்டமும் அதுல வச்சிடணும். அது அப்பப்போ நீர் விட்டுக்கிட்டே இருக்கணும், ஈரமா இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது சீக்கிரமா உலர்ந்து போகாது, அழுகும் போகாது. ஒரு நாளைக்கு கட் பண்றதா ஒரு நாள் வைக்கலாம், அது 2ஆம் நாள் 3 நாள் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த இலை வந்து தன்மை போயிடும், அந்த இலையோட தன்மை போயிடும். அப்ப அதுக்கு சத்து கிடைக்காது, அதோட சக்தி பலன் கிடைக்காது. அதனால அதையும் பார்க்கணும். ஓகேங்களா, ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த 3 விதமான குணங்கள் எப்படி செயல்படணும், சுத்த சத்துவத்துல எப்படி இருக்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஒரு அளவுக்கு, இல்லைங்களா. இனி பார்ப்போம். அப்போ உண்ணும் உணவு நம்மை உண்டாக்குறது. நம்ம என்ன மாதிரி உணவு உண்றோமோ அதுதான் நம்மளுடைய புத்தியை உண்டாக்குது. ஏன் நாம குறிப்பா ஆனியன் கார்லி எடுத்துக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா, ஆனியன் கார்லி சாப்பிட்ட அது ஒரு மருந்து தான், அது வந்து நோய்க்குள்ள மருந்து.
ஆனா அது உணவு கிடையாது, அது உணவோட ஐட்டம் கிடையாது. அது நாம என்ன பண்றோம், அதுதான் பெரும்பாலுமே சாப்பிடுறோம். இன்னைக்கு பிராமணன் சாப்பிடுறாரு. ஏன்னா எங்க எங்க எங்களுடைய முன்னோர்கள் அதெல்லாம் சொல்லலைங்க அப்படின்னு சாப்பிட்டு இருக்காங்க. நிறைய பிராமணன் நான் பார்த்திருக்கேன். அவங்க மேல ஒரு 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 ஸ்மெல் அடிக்கும். ஆனியன் சாப்பிட்றவங்க மேல வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும். ஏன்னா அந்த ஆனியன் கார்ல எடுத்துட்டாவே அந்த குணம் மாறும், ஆட்டோமேட்டிக்கா ரசோ குணம் வந்துடும். அதனால அது வந்து நம்ம உணவை நம்ம உண்ற உணவு தான் நம்மளை உண்டாக்குறது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இனி முன்னாடி நீங்க ஆனியன் கார்ல எடுத்திருக்கலாம், ஆனா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. முடியாது தான். நானும் சாப்பிட்டோம் தான், நான் தப்பா சொல்ல, நானும் சாப்பிட்டுருக்கேன். அப்போ நம்ம வேதம் படிக்கல, கீதையை படிக்கல. கீதையை படிக்க 9 வருஷமா நாம வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ சாத்வீகமா செயல்பட்டு இருக்கோம். எனக்கு உடல்லையும் மாற்றம் இருக்கு, நிறைய மாற்றம் இருக்கு, நிறைய மாற்றம் இருக்கு. 57 வயசாகுது. இன்னைக்கும் நாம கொஞ்சம் உடல் இதுக்கான காரணம் பகவானுடைய அவருடைய இதுதான், அனுகிரகம் தான், இல்லைங்களா? நம்ம உடலை கட்டமைப்புனா நம்மளுடைய உணவு தான். எண்ணங்களும் நம்ம புத்திகளும் உணவு தான் நம்மளை வந்து இது பண்ணுது. அதை நல்லா புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மிக சிறந்த உணவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவானுடைய உண்ட மிச்சம் தான் நம்மளுடைய உணவு. அதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம வீட்டுல நம்ம குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அது தட்டில வச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிடும். அது சாப்பிட சாப்பிட பார்க்கும்போது நமக்கே ஆசையா இருக்கும், இல்லைங்களா? அது மாதிரி பகவானுடைய பிரசாதம் அதுல இருக்கிற மிச்சம் சாப்பிட்றோம் பாத்தீங்களா, அதுதான் மகா பிரசாதம், மகாபோக பிரசாதம் அது, இல்லைங்களா? அது குணங்களுக்கு அப்பால் உள்ளது. பகவானுடைய பிரசாதம் வந்து குணங்களுக்கு அப்பால் உள்ளது. அது சுத்த சத்துவத்துக்கும் அப்பால் உள்ளது. பகவானுடைய மகா பிரசாதம் அதுதான் சுத்த சத்துவம். எப்பவுமே நம்ம வந்து தண்ணி குடிக்கிறதுனா கூட பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடுங்க, ஆஃபர் பண்ணிட்டு குடிங்க, ரொம்ப நல்லது. காலையில எழுந்துக்கிறீங்களா, ஒரு கிளாஸ்ல எடுத்து போய் நல்ல அழகா சுத்தமா அவருடைய கிளாஸ்ல கொண்டு போய் தண்ணியை ஊற்றி அவருக்கு ஆஃபர் பண்ணிடுங்க. துளசி போட்டு ஆஃபர் பண்றீங்க. வீட்டுல உள்ள வந்த பிறகு கிச்சன்ல வந்தோன்னே ஒரு பெரிய பாத்திரம் வச்சிருப்பீங்க, அதுல வந்து தண்ணி ஊற்றி வச்சிருங்க, குடிக்கிற தண்ணி ஊற்றி வச்சிருங்க. அதுல ஊற்றி அந்த துளசி தண்ணியை அதுல ஊற்றி விட்டுருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அதுவே பிரசாதம் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு கேன்ல வச்சு நீங்க இது பண்ணுங்க, சுத்தமா குடிங்க, கட்சியும் குடிக்காதீங்க. ஏன்னா அந்த பாத்திரத்துல எடுக்கணும், தண்ணி எடுக்கும் போது சொல்றேன். ஸோ அதெல்லாம் சுத்தமா இருக்கணும். ஏன்னா பகவானுடைய பிரசாதம், பகவான் பிரசாதம் எச்சப்படக்கூடாது. தீண்டு அது அது மாதிரி தீண்டத்தகாது பண்ணிட்டீங்கன்னா அது அசுத்தமாயிடும். பகவானுடைய பிரசாதமா இருந்தா கூட அதே சுத்த சத்துவத்துல இருக்கவன் காலையில இப்போ போகம் ஒன்று வைக்கிறான்னு வச்சுக்கலேன். காலையில எப்பவுமே 4:30 மணிக்கு ஒரு போகம் இருக்கு பகவானுக்கு, பால் போகம்னு சொல்லுவாங்க. அதை அந்த பால் போகத்தை வந்து பாத்தீங்கன்னா 6 மணிக்குள்ள சாப்பிட்டோம், அந்த உணவு எடுத்துக்கணும். அந்த உணவு நம்ம சாப்பிட்டணும். அதுக்கு மேல சாப்பிட்டோம்னா சாப்பிடக்கூடாது. இப்போ பகவானுக்கு பிரசாதமே இருந்தாலும் 3 மணிக்குள்ள சாப்பிடணும், 3 ஹவருக்குள்ள சாப்பிடணும். 3 ஹவருக்கு மேல சாப்பிடக்கூடாது. அந்த பகவானுடைய பிரசாதம் மகா பிரசாதமா தான் சாப்பிடக்கூடாது. இது வேதம் சொல்லுது. நம்ம காலைல உணவை நம்ம மத்தியானம் சாப்பிடுவோம், சில மத்தியானம் செஞ்ச உணவை நைட்டு சாப்பிடுவோம், இந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம். இது ஏன்னா இது குணத்தை மாற்றும். இது கண்டிப்பா நம்மளுடைய குணத்தை மாற்றும். உண்மையை சொல்ல போனா நான் மத்தியானம் பெரும்பாலும் சாப்பிடவே மாட்டேன். ஏன்னா ஆஃபீஸ் போகும்போது சாப்பிட முடியாது, ஏதாவது ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கிறது. வெளியே போனா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது. காலையில அன்னைக்கு சாப்பிட்றோமா அதோட முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். இப்போ ஈவினிங் வரோமா, ஈவினிங் 4 மணிக்கு வீட்டுக்கு வரோமா, வந்த உடனே டக்குன்னு பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்ணி 6 மணிக்குள்ள சூரியன் அஸ்தமாவதுக்குள்ள பகவானுக்கு ஒரு போகம் வச்சுட்டு அதை பிரசாதமா எடுத்துட்டு 6 மணிக்குள்ள சாப்பிட்டுருவேன். முடிச்சுன்னா அதோட முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அதோட நைட் எதுவும் சாப்பிட்றது கிடையாது. இது சுத்த சத்துவத்துல போறது. அந்த உணவு அப்படியே காலி பண்ணிடணும், அப்பயே காலி பண்ணிடணும். அது தேக்கி வைக்கக்கூடாது, மறுநாள் எடுத்து வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஹீட் பண்ணக்கூடாது, உப்பு சேர்க்கக்கூடாது, நீரை கலக்கக்கூடாது, எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. பகவானுடைய பிரசாதம் எப்படி அங்க இருந்ததோ அதுதான் அப்படியே டைரக்டா எடுத்துக்கணும். அதை ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு சாப்பிட்றேன், அதை ஹீட் பண்ணி சாப்பிட்றது, கொஞ்சம் லைட்டா சால்ட்டு போடுறது, சுகர் போட்டு சாப்பிட்றது, வாட்டர் மிக்ஸ் பண்றது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. அது அபராதம். பகவானுக்கு எப்படி படைச்சோமோ அதை அப்படியே டைரக்டா சாப்பிடணும். இதுதான் சுத்த சத்துவம். இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா அபராதம். 2வது நம்ம குணம் மாற ஆரம்பிச்சோம், சாத்வீகமா எடுத்துக்க முடியாது. அதனால அதை கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கணும், சரிங்களா? இதெல்லாம் போக போக உங்களுக்கு வரும். அது வந்து நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.
அப்போ நாம சைவரா அல்ல நம்ம பிரசாதரா? இப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம சைவரா நம்ம எல்லாம் பிரசாதகாரா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. எல்லாம் காலத்துக்கு சொல்லுவாங்க, நான் சைவர், நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன், இதுதான் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவேன். இது நல்லதா இல்ல பகவானோட பிரசாதம் சாப்பிடுறது நல்லதா? நாம எல்லாமே பிரசாதர்கள் தான். நாம எல்லாருமே பிரசாதம் தான். பகவானுடைய பிரசாதம் எடுத்து சாப்பிட சாப்பிட நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமா அதுதான், அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப நம்ம சைவர்கள் அல்ல, நம்ம எல்லாமே பகவானுடைய பிரசாதர்கள். நம்ம எல்லாருமே அது நம்ம இது பண்ணிக்கணும். சில வீட்டுகளை தவிர்க்க முடியாது. நான் நிறைய வீட்டுங்களை பார்த்துருக்கிறேன். நிறைய வீட்டுங்களை வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்களை வந்து அவங்களுக்கு மாதாஜி தான் ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம் மாதாஜிகள் தான். என்ன கஷ்டம்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்களால ஒரு வேலை செய்ய முடியாது. அவங்களால இப்போ ஒரு 60 வயசு 70 வயசு ஆன பிறகு அவங்களால போய் ஒரு கிச்சன்ல போய் நிக்க முடியாது. பகவானுக்கு போய் நெய்வேத்தியம் பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. அவங்க மாமியாரோ இல்ல அவங்க மருமகளோ இல்ல மகளோ மகனோ ஏதோ செஞ்சு கொடுக்கறத அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா சுகன்யான்னு ஒரு மாதாஜி இருந்தாங்க, ஒரு டீச்சர். எனக்கு ரொம்ப க்ளோஸ் அவங்க. ஸோ இன்னைக்கு அவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்குது. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து குரு மாதிரி இருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஆனியன் கார்லி தான் சாப்பிட்டுருக்காங்க. வேற வழி இல்லை, பெட்ல வந்து எழுந்துக்க முடியாது அவங்களுக்கு. அவங்க பையன் வந்து ஒரு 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 இதுல கவர்மெண்ட்ல ஒரு நேவல்ல ஒர்க் பண்றாரு. ஸோ அவர் என்ன மாதிரி சாப்பிடுவாங்க உங்களுக்கு தெரியும். நேவல்ல இருக்கவங்க எப்படி சாப்பிடுவாங்க அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க, இந்தியாவில் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய அரவணைப்புல தான் அந்த மாதாஜி இருக்கிறாங்க. எங்களுக்கு எல்லாம் போதனை சொன்னவங்க கடைசியில் அவங்களுக்கு வழி இல்லாம அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனியன் கார்லி எடுத்தது. ஆனா நான்வெஜ் கம்ப்ளீட்டா தவிர்த்துட்டாங்க, சாப்பிட கிடையாது. ஆனா ஆனியன் கார்லி சாப்பிட்டு இருக்காங்க, வேற வழி இல்லை. அவங்க போய் எழுந்து போய் போக முடியாது. அவங்களும் எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, மகன்கிட்டயும் மகன்கிட்டையும், எனக்கு அது போட்டு கொடுக்காதீங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாங்கன்னா வேற வழி இல்லை. அவங்க பகவான் மேல பாரத்தை போட்டு அவங்க சாப்பிட்டு இருக்காங்க. சரி, சில மாதாஜிகள் எல்லாம் ரொம்ப கடினம். அது சில வீட்டுங்களாம் ரொம்ப கஷ்டம். ஆனியன் கார்லி சாப்பிட்டு தான் ஆகணுன்ற மாதிரி இருப்பாங்க சில வீட்டுங்கள. ஆனா மேக்சிமம் நான்வெஜ்ஜை தவிர்த்துருவாங்க. அவங்க பகவான் மேல பாரத்தை போடுங்க. நீங்க வந்து அவங்க ஆனியன் கார்லி போட்டு கொடுத்தா கூட சரி, பகவானுக்கு ஹரிபக்தியோட அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு, அந்த ஸ்லோகத்தை சொல்லி அதை சுத்தப்படுத்திட்டு உணவா எடுத்துங்க. பகவான் மேல படியிருக்கு, வேற வழி கிடையாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த 8வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। आयु सत्व बलारोग्य सुख प्रीति विवर्धनः रस्या स्निग्धा हृदया आहार सात्विक प्रियाः। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, ஆயுளை நீடித்தி, அதாவது வாழ்வை தூய்மைப்படுத்தி, பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் முக்கியமாக இதயத்திற்கு இதமளிப்பதாக உள்ளன அப்படின்றாங்க இந்த பதம். இப்ப நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லைங்களா? இப்ப இதுல படிச்சு பார்த்தீங்களா, இந்த சத்துவ குணத்தோட இந்த உணவை பத்தி சொன்னீங்களா? இதுதான் வந்து ஒரு ஸ்லோகமா பகவான் சொல்லிட்டு வர்றாரு. இப்ப இந்த ஸ்லோகத்துல சத்துவ குணத்தை பத்தி சொல்றாரு. இந்த உணவு நல்லதுன்றார். இப்ப இந்த இலையில பாக்குறீங்க, இந்த வாழை இலையில போட்டு ரொம்ப அழகா அற்புதமா வச்சிருக்காங்க. இது வந்து முறை இல்லாம வச்சிருக்காங்க, மாறி மாறி வச்சிருக்காங்க. சும்மா போட்டோக்காக எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப அறுசுவை உணவுன்னு சொல்லுவாங்க. அறுசுவை உணவு, அந்த அறுசுவை உணவுன்னு சொல்லி நம்ம பெரியவர்கள் சொல்லுவாங்க அடிக்கடிக்கு. அறுசுவை உணவு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுல அது மாதிரி சாப்பிடுறோமா? அறுசுவை உணவு சாப்பிடுறோமா? நம்ம வீட்டுங்கள்ல அறுசுவை உணவு நம்ம சாப்பிடுறோமா? 3 வேளை சாப்பிடுவோமா? ஒரு வேளை சாப்பிடுறோமா? ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நம்ம சாப்பிடுறோமா? அறுசுவை உணவு, 6 விதமான சுவை உணவு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேள்வி கேட்டேன்.
பதில் சொல்ல மாட்டீங்க. எப்பயாச்சும் இந்த பாகற்காய் எடுத்துக்கிறோம் இல்லைங்க பிரபு, எப்பயாவது ஒரு முறைதான் பிரபு எடுத்துக்குவோம். புளி குழம்பு அந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒரே டைம்ல எடுக்க மாட்டோம் பிரபு. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த தை மாச பிறப்பு அது மாதிரி டைம்ல தான் அறுசுவை உணவுங்கிறத வச்சுக்கிறது பிரபு. டெய்லி எல்லாம் முடியாது பிரபு. விசேஷ அப்போ நாள்கள்ல. இது வந்து விசேஷ நாட்கள்லதான். ஆமா, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா பகவானுக்கு நீங்க நெய்வேத்தியம் பண்றது இல்லைன்னு தெரியுது. நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதுதான் பகவானுக்கு கொடுக்குறீங்க. பண்ணுவோம் பிரபு, டெய்லி வந்து செய்ய முடியாது, முடியல. அதுதான் நான் முன்னே சொல்லிட்டேன். மாதாஜிக்கு எல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் ஏஜ்டு ஆச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒத்துக்கிறோம். அது ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் அந்த மாதிரி. பகவானுக்கு எப்பவுமே நெய்வேத்தியம் பண்றது அறுசுவை உணவு தான் நெய்வேத்தியம் பண்ணணும் பகவானுக்கு. ஏன்னா பகவான் வந்து நல்லா ஸ்வீட் நல்லா சாப்பிடுவாரு, அந்த மாதிரி ருசியா சாப்பிடுவாரு. அவருக்கு நிறைய டிஷ் வேணும். ஆனா நான் அதுக்குன்னு வந்து நம்மளால செய்ய முடியும். அதுக்காக அதுக்கும் பகவான் ஏத்துக்கிறாரு. நீ சும்மா ஒரு துளசி இதே 9ஆம் அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா, துளசி இலை வச்சா கூட ஏத்துப்பாரு அவர். தண்ணி ஊத்தி துளசி இலை வச்சா கூட ஏத்துப்பாரு அவர். எதுக்கு சொல்றேன்னா, இந்த அறுசுவை உணவுன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியம். அந்த புளிப்பு இருக்கணும், இனிப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், துவர்ப்பு இருக்கணும். இந்த 6 விதமான சுவை இருக்கணும். அப்பதான் இந்த நாக்குல இருந்து அந்த உமிழ்நீர் சுரக்கும் போது அந்த உணவு செரிமானம் பண்றதுக்கு பக்குவமா இருக்கு. வெறும் புளி சாதமே சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா பிரபுஜி, சொல்லுங்க மாட்டாரு. பிரபுஜி அறுசுவை சொல்றீங்கல்ல பிரபுஜி, கசப்பு பகவானுக்கு படைக்கலாங்களா? படைக்கலாம் மாதாஜி. அப்படிங்களா? அதுதான் சொல்றேன், பகவானுக்கு வந்து அறுசுவை உணவு தான் படைக்கணும். அவருக்கு அதான் படைக்கணும். ஓகே. அந்த உணவை எடுத்துக்கும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அந்த அறுசுவை உணவு நம்ம உணவு எடுத்துக்கும் போது நம்மளுடைய நாக்குல இருந்து அந்த உமிழ்நீர் சுரக்கும் போது அந்த 6 விதமான அந்த சொல்லுவாங்க, டாக்டர் படிச்சவங்க தெரியும், அந்த உமிழ்நீர் அந்த வந்து அதோட மென்னு நாம சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா நல்ல செரிமானம் ஆகும். உள்ள இருக்கிற அக்னி பகவானுக்கு வேலை கம்மி பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம நாக்குக்கும் நமக்கு வயிற்றுக்கும் நிறைய வித்தியாசங்கள். நம்ம என்ன மாதிரி சாப்பிட்றோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய குணம் மாறும். நம்மளுடைய இது இருக்கு. இப்ப வெறும் புளிப்பை மட்டுமே சாப்பிட்டு இருந்தா ரசகுணம், வெறும் தித்திப்பு மட்டுமே சாப்பிட்டு இருந்தேன்னா ரசகுணம் தான். அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஒரே தித்திப்பா சாப்பிடக்கூடாது, ஒரே புளிப்பா சாப்பிட, ஒரே காரமா சாப்பிடக்கூடாது. எல்லாம் கலந்தாப்புல சாப்பிடணும். அதுதான் பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொட்டாசி மாசம் எல்லாமே சொல்லுவாங்க. இந்த பொட்டாசி மாசத்துல பகவானுக்கு 6 விதமான உணவு வைப்பாங்க. தேங்காய் சாதம் இருக்கும், லெமன் சாதம் இருக்கும், புளி சாதம் இருக்கும், என்னென்னமோ சாதம் வைப்பாங்க. கீரை சாதம், காரக்குழம்பு சாதம், என்னென்னமோ வைப்பாங்க பகவானுக்கு. சோ அந்த 6 விதமான உணவு நம்ம சாப்பிடுறது பகவானுக்கு பிரசாதம் கொடுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லது, உடலுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த உணவை 3 மணிக்குள்ள 3 மணி நேரத்துக்குள்ள சாப்பிட்டுருங்க மேக்சிமம். உங்களுக்கு என்ன லிமிட்டோ அந்த லிமிட் மட்டும் சாப்பிடுங்க, அதுக்கு மேல சாப்பிடாதீங்க. அதுக்கு மேல அந்த உணவு உட்கொள்ளாதீங்க. கொண்டாவே நம்ம வந்து கஷ்டம்தான். அதுதான் அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, கம்மியாகவும் சாப்பிடக்கூடாது. கரெக்டா நிறைவா நமக்கு திருப்தியா சாப்பிடணும். திருப்தியான நம்ம எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவுதான் சாப்பிடணும். இது வந்து சத்துவ குணம். இப்ப இந்த ரசோகுணம் தமோ குணத்திலையும் 9-10 ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு முன்னோட்டம் படிச்சோம். இப்ப திரும்ப அதுல என்ன சொல்ல வர்றாரு பகவான், அந்த ஸ்லோகம் மூலமா என்ன சொல்ல வர்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9வது ஸ்லோகம் 10வது ஸ்லோகம் இதை படிச்சுட்டு முடிச்சிடலாம் இதோட. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க. படிங்க மாதாஜி. கத்வம் லவனாத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூச்ச விதாஹின ஆஹார ராஜசஸ்யேஷ்ட துக்கசோகாமய பிரத யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபிசாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க 9வது பதம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரசோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமாகும். இத்தகைய உணவு துன்பத்தையும் சோகம் மற்றும் நோயை உண்டாக்குறது. இப்ப நம்ம ரசோகுணத்துல முன்னாடி படிச்சோம் பாத்தீங்களா, அந்த உணவு தான். இது காரமா, ரொம்ப சூடா,
இந்த மாதிரி ஹீட் பண்ணி சாப்பிட்றது, நம்ம ஒரு உப்பு நிறைந்தது, அந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்டோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த ரசோ குணம் வந்துடும். இதெல்லாம் மேக்சிமம் தவிர்க்கணும். குறிப்பா இந்த குழந்தைகளுக்கு இந்த பாக்கெட்ல போட்டு விற்கிறது வாங்கி கொடுக்கவே 100% கூட. ஏன்னா நான் அந்த பிசினஸ் முதல்ல பண்ணிட்டு இருந்தேன் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருந்தேன். இந்த சிப்ஸ் இதெல்லாம் போட்டு விற்கிறது. அது என்னமோ காரங்காரமா இருக்கும், தித்திப்பா இருக்கும், புளிப்பா இருக்கும், ஒரு மாதிரி கலந்தாப்புல இருக்கும். எனக்கு நல்ல மார்ஜினும் கிடைச்சது எனக்கு அதில். நான் மார்க்கெட்டிங் தான் இதுதான் பண்ணிட்டு இருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா நிறைய இது பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த பகவத்கீதையெல்லாம் படிக்க ஆரம்பிச்ச பிறகு இது தப்புடா இதுன்னு, சமுதாயத்துக்கு எதெல்லாம் தொல்லை கொடுத்தோ அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஏன்னா அந்த ஃபேக்டரியில போய் நான் பார்த்தேன். நான் ரொம்ப அசுத்தம், ரொம்ப மோசம். அந்த காரம் சொல்றதே அதுக்கு 100% ஒரு சில்லி கிடையாது, மிளகால போட்டு காரமே கிடையாது. அது ஒரு கெமிக்கல் போட்டு சரி. அதனால வீட்டுல கூட நீங்க ரசப்பொடி, மிளகா பொடி, இந்த மாதிரி பொடியெல்லாம் கடையில போய் வாங்காதீங்க. வாங்குறதா இருந்தா கம்பெனி பிராண்டை பார்த்து வாங்குங்க. தேவையில்லாத பிராண்ட் எல்லாம் வாங்காதீங்க. நான் ஒரு பிராமண ஒரு பிராண்ட் வச்சிருக்காங்க, ரொம்ப நல்ல பிராண்ட். அது நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த மாதிரி பிராண்ட் ஐட்டமா வாங்குங்க. ஏன்னா அதுல கெமிக்கலே 100% கெமிக்கல் கிடக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா காரமே பாத்தீங்கன்னா அந்த ஃபேக்டரியில போய் பார்க்கும்போது கெமிக்கல் தான், கம்ப்ளீட் கெமிக்கல் தான். அந்த சில்லே கிடையாது, மிளகாயே கிடையாது. கெமிக்கலை போட்டு 100% கெமிக்கலை போட்டு டொமேட்டோ சிப்ஸை போட்டு கட் பண்ணிட்டு, அந்த டொமேட்டோவும் நல்ல டொமேட்டோவே இல்லை. அது பொட்டேட்டோ, டொமேட்டோ இல்லை பொட்டேட்டோ, நல்ல பொட்டேட்டோ கிடையாது. உருளைக்கிழங்கு நல்ல உருளைக்கிழங்கு கிடையாது, எல்லாம் கெட்டு போனது, டேமேஜ், இந்த மாதிரிலாம். அது அப்படியே மிஷின்லேயே கட் பண்ணி போட்டுட்டு அது அப்படியே இந்த கெமிக்கலை போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டு அதுலேயும் வேற ஸ்வீட் கலக்குறாங்க. ஸ்வீட்டும் பார்த்தீங்கன்னா சக்கரை போறாங்கன்னா அதுவும் கிடையாது, அதுவும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்வீட் கலக்குறாங்க. அதுக்கு ஒரு கெமிக்கல் இருக்கு. எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க, ரொம்ப ப்ராப்ளம். அது தயவுசெய்து பண்ணாதீங்க. அதே மாதிரி நெருப்புல ஹீட் பண்ணி எந்த பொருளையும் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. நீங்களும் சாப்பிடக்கூடாது, நம்மளும் சாப்பிடக்கூடாது, பெரியவங்களும் சாப்பிடக்கூடாது, குழந்தைகளும் கொடுக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது ஏன்னா அது மாதிரி சாப்பிட்டோம்னா உடலுக்கு மாத்திரம் இல்ல, ரசோ குணத்தை மாத்தும். தமோ குணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உண்ணுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாக சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவை தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகிறது. உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாக நம்ம செஞ்சதை 3 மணிக்கு அந்த 3 ஹவர்த்துக்குள்ள சாப்பிட்டணும். அதுக்கு மேல பகவானுடைய பிரசாதமே இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. அவரே சொல்றாரு, ஸ்லோகம் மூலியமா சொல்றாரு பாருங்க. உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாக சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி உணவை நாம உட்கொள்ளவே கூடாது. இப்போ திரும்பவும் நம்ம இதில் பார்ப்போம். சத்துவகுணம் ஆரோக்கியமான ரசமுள்ள திருப்தி அளிக்கும் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் தான் நம்ம எடுத்துப்போம். அது ஆயிலை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம் அளித்து நோயற்ற மகிழ்ச்சியை தரும். சத்துவ குணத்துல இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை நம்ம சாப்பிடுறதுனால அதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வடநாட்டு, அதாவது மேற்கு இந்திய கலாச்சாரம், அயல்நாட்டு உள்ள சாப்பிடுறது, இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிடுங்க, தயவு செய்து சாப்பிடக்கூடாது. மிகவும் அதாவது கசப்பான, புளிப்பான, சூடான, கடுமையான எரிகின்ற துன்பம், சோகம், நோய் அளிக்கும். இதெல்லாம் இந்த பர்கரு, இந்த பீஸா, என்னென்னமோ சாப்பிடுறாங்க. இதெல்லாம் 100% நம்ம தவிர்க்கணும். அதே மாதிரி தமோ குணம், சுவையற்ற ஊசி போன தீண்டத்தகாத பொருள், தொற்று நோய் வரும், நோய் மாசுபடுத்தும், ஆயிலும் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்பம். அதனால இப்ப இருக்க மனுஷங்கள்லாம் பாத்தீங்கன்னா 60 வயசு தாங்கிறது பெரிய விஷயமாகுது. சீக்கிரமா குறுகிய நாள்ல இப்ப சின்ன பிள்ளைகள்லாம் 35 வயசுல ஹார்ட் அட்டாக் எல்லாம் வருதுங்க. ஏன் 15 வயசு பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. கண்ட நேரத்துல சாப்பிடுறது, 2:30 மணிக்கு எழுந்து போய் சாப்பிடுறது, பிரியாணி சாப்பிடுறது, அதை சாப்பிடுறது, இதை சாப்பிடுறது, கண்டதை சாப்பிடுறது, நோயை தேடி போய் பிடிக்கிறாங்க. அதெல்லாம் தவிர்க்கப்படும். நம்ம வீட்டு குழந்தைங்களெல்லாம் பார்த்து நீங்க முன்னாடி எப்படி இருந்தோ தெரியாது, இப்ப நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வடநாட்டுல இந்த மார்வாடிஸ்கள் பாத்தீங்கன்னா இந்த 6 மணிக்கு மேல சாப்பிடவே மாட்டாங்க. சூரியன் அஸ்தமனம் அதுக்கப்புறம் சாப்பிடவே மாட்டாங்க, உணவே எடுத்துக்க மாட்டாங்க.
அப்படி சாப்பிடணும்னு நினைச்சாங்கன்னா பால் குடிப்பாங்க, லஸ்ஸி குடிப்பாங்க, மோர் குடிப்பாங்க. அது இந்த 3 எல்லாரும் ஐட்டம் தான் இல்ல குடிப்பாங்க. பிரபுஜி, இந்த ஜெயின் பீப்புள் தான் அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆமா ஆமா, அந்த அந்த இதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. 6 மணிக்கு முன்ன சாப்பிட்டணும். நாமளும் அப்படிதான் இருந்தோம், அந்த காலத்துல அப்படிதான் இருந்தோம். நாம எல்லாம் வந்து மாறிட்டோம், எல்லாம் மாறி வந்துட்டோம். இப்ப நான் மேக்சிமம் வந்து 6 மணிக்குள்ள சாப்பிட்டுருவேன். குறிப்பா நான் 6 மணிக்குள்ளால முன்னாடியே சாப்பிட்டுருவேன். குடிச்சிட்டு பகவானுக்கு இட்லி எல்லாம் கூட சாப்பிட மாட்டாங்க பிரபுஜி அவங்க. ஏன்னா அதை புளிச்சிட்டு சாப்பிடறதுனால அது ஆமா மாதிரி ஐட்டம் ஜெயின் பீப்புள் தேர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஆமா. நீங்க சொல்ற நம்ம இதுக்கு வேதத்துல சொல்றது அப்படியே அவங்களுக்கு பொருந்தும். அதனால மேக்சிமம் வந்து அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்தணும். அதே மாதிரி சூரியன் அஸ்தமாவது முன்னாடி சாப்பிட்டோம்னா சூரியன் உதயம் ஆனப்பதான் நம்ம சாப்பிடணும். சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுதான் ரொம்ப கரெக்ட். இது சயின்ஸ் சொல்லுது. அதாவது சூரியன் அஸ்தமாகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாழிகை முன்னாடியே நம்ம உணவு எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி உணவு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சூரியன் உதயம் ஆன பிறகு ஒரு குறிப்பிட்ட நாழிகை பிரகாரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உணவு எடுக்கணும். ஏன்னா சூரியன் உதயம் ஆகும்போது அப்போ நம்ம வந்து அந்த டெம்பரேச்சர் மாறும். 2வது அந்த கதிர்வீச்சு வரும். அந்த உணவுலையும் அது பாதிப்படையும், அது உடலுக்கும் பாதிப்படையும். சயின்ஸ் சொல்லுது. இப்போ நம்ம சூரிய கிரகணம் வரும்போது ஏன் சாப்பிடக்கூடாது? நம்மளோட அந்த டெம்பரேச்சரை அது இது பண்ணுது, வேற மாதிரி கொண்டு போகும் டெம்பரேச்சரை. அப்போ இந்த சூரியன் அஸ்தமாகும் போது உதயம் ஆகும்போது டெம்பரேச்சர் மாறும். அப்போ மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த உணவு உட்கொள்ளும் போது அந்த தன்மை நம்ம அந்த உணவுல இருக்கும், அந்த உணவுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இப்போ உதாரணம் சொல்றேன், பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் பாருங்க. இப்போ நம்முடைய ரங்கூன், எங்க பர்மால ஒரு ஊர் ரங்கூன் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? கல்கத்தா வெஸ்ட் பெங்கால் தாண்டி இருக்கு அந்த ரங்கூன். அந்த ஆறு வந்து ரங்கூன்ல ஒரு ஆறு இருக்குது, யாங்கோ ஆறுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த யாங்கோ ஆறு வந்து பாத்தீங்கன்னா எங்கேருந்து வருதுன்னா இதுல இருந்து வரும், எங்க ரஷ்யால இருந்து வர ஆறு அது. அந்த ஆறு வந்து அப்படியே வந்து சைனால இருந்து வந்து பர்மாக்குள்ள வருது. அந்த ஆறோட அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நீரோட்டம் அவ்வளோ ஃபாஸ்டா போகும், அங்க உள்ள வரும் அந்த ஆறு. கடல்ல கலக்கும் போது அதோடைய ஸ்பீடு பாத்தீங்கன்னா அதோட நீரோட்டம், ஸ்பீடு சொல்றது நீரோட்டம் சொல்லலாம், கரண்ட்னு சொல்லுவோம். அந்த நீரோட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா எங்க தெரியுமா இருக்கு? கிட்டத்தட்ட 6000 மைல் தாண்டி இருக்கு. இந்த நீரோட்டம், அந்த நீரோட்டம் வந்து அது வரைக்கும் போகும். ஆஸ்திரேலியா தாண்டி எங்க போகுது பாருங்க, பர்மா, இதுக்கப்புறம் மலேசியா இருக்கு, சிங்கப்பூர் இருக்கு, இந்தோனேஷியா இருக்கு. இந்தோனேஷியாலே 6000 7000 தீவுகள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி தான் ஆஸ்திரேலியா இருக்கு. அங்க போது அந்த நீரோட்டம், அந்த அவ்வளவு இதா இருக்கும். தண்ணிலே பாருங்க எவ்வளவு அந்த ஸ்பீட் இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இடையில கடல் தான் இருக்குல்ல பிரபு, சமுத்திரம் இருக்குல்ல பிரபு, ஆஸ்திரேலியா இந்தோனேஷியாவுக்கு இடையில அது வழியா போகுதா பிரபு? ஆமா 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 ஆமா. ஏன்னா நான் அந்த லைன்ல இருந்தனால சொல்ல வரேன். எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி அப்படிதான் இருக்கும். இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ரங்கூன்ல இருந்து நம்ம அந்த காலத்துல வந்து நம்மளுடைய சோழர்கள்லாம் எப்படி ஆண்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ராஜாக்கள், ராஜராஜ சோழன் எல்லாம் அந்த காலத்துல ஆண்ட போது பாத்தீங்கன்னா எப்படி நம்ம ஊர்ல வந்து பர்மா தேக்கு எல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரங்கூன் ஆத்துல போட்டீங்கன்னு வச்சீங்களேன், நேரம் இங்க வந்து நிற்கும். எங்க நிற்கும்? கும்பகோணத்துல வந்து நிற்கும். வந்து கும்பகோணம், ராமேஸ்வரம், கோடிக்கரை இது வரைக்கும் நிற்கும், கரெக்டா வரும். நீ அங்க அந்த கட்டையை அங்க போட்டீங்கன்னா கடல்ல நேரம் இங்க வந்து நிற்கும். அந்த அளவுக்கு நம்மளுடைய சோழ காலத்துல மன்னர்கள் அந்த அளவுக்கு ஞானம் பெற்றவங்க. ஏன் கடலாமை வந்து இங்க வந்து முட்டை பொறிக்குதுன்னா மகாபலிபுரத்துலயும் கோடிக்கரையிலையும் தஞ்சாவூர்லயும் இந்த மாதிரி கும்பகோணத்தெல்லாம் வந்து இந்த கடற்கரை ஓரமா ஏன் வருதுன்னா, அது அந்த நீரோட்ட தகுந்த மாதிரி இந்த ஆமைகள் வரும். இங்க வந்து குஞ்சு பொறிக்கும். இங்க இருந்தா கடலுக்கே போகும். ஒரு குறிப்பிட்ட இடம் தான் இருக்காது அந்த நீரோட்டம். அந்த ஒரு காலத்து தகுந்த மாதிரி ஒரு நீரோட்டம் இங்க வரும். அந்தமான்ல இருந்து அந்த இதுல இருந்து போட்டுருவாங்க. பர்மா தேக்க வெட்டிட்டு அங்க போட்டாங்கன்னா அந்த கட்டை நேரம் இங்கதான் வரும், பூம்புகார் தான் வரும். ஏன்னா பூம்புகார் தான் நமக்கு அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான போர்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா பூம்புகார் போர்ட் தான். இது நான் சொல்றதெல்லாம் 1500 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சம்பவம். இதெல்லாம் அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருந்தாங்க நம்ம மன்னர்கள்லாம். அது மாதிரி நான் எது சொல்ல வரேன்னா, அந்த நீரோட்டம் எப்படி போகுது பாத்தீங்களா, அந்த அளவு டெக்னாலஜி இருக்கு. இதேதான் அந்த உணவுலும் சரி, காற்றோட கலந்து வரும்.
நம்ம கை 2 கை இப்படி அணைக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு மேக்னெட்டிக் பவர், காந்த சக்தி உருவாகுது பாத்தீங்களா? அது எப்படி உருவாகுது? அதே போலதான் இது எல்லாமே. அது மாதிரி நம்ம சாப்பிடுற உணவு கூட சரி, அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும். மதியம்னா மதியம் சாப்பிடணும், காலையிலனா காலைல டைம் சாப்பிடணும். அது இடைப்பட்ட நேரம் சாப்பிடக்கூடாது. அது உணவா இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி குடிச்சு கம்முன்னு இருந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை. நோய் உடம்புல ஒன்றும் மாற்றம்லாம் கிடையாது. ஒண்ணு காலை 8 மணில இருந்து 9 மணிக்கு சாப்பிடணும். அதுக்கு இடையில அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான். அந்த தகுந்த அப்புறமா டெம்பரேச்சர் மாறும். டெம்பரேச்சர் மாறும்போது உணவோட தன்மை மாறும். உணவோட தன்மை மாறும்போது நமக்கு நோய் வர ஆரம்பிச்சிடும். இது நம்ம வேதங்கள்ல முன்னாடியே சொல்லப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு டாக்டர் சொல்றாங்க அந்த டைம் சாப்பிடணும்னா அதுதான் காரணமே. அது அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிடணும். அதுதான் மதியம் ஒரு டிஃபன் வைப்பாங்க, காலையில ஒரு டிஃபன், மதியம் ஒரு உணவு, இரவு ஒரு உணவு ஒன்று இருக்கு. அந்த ஒரே உணவை 3 நேரம் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா நமக்கு ப்ராப்ளம் வரும். காலையில என்ன உணவு சாப்பிடணுமோ அந்த உணவு தான் சாப்பிடணும். மதியானம் என்ன உணவுனோ அந்த உணவு தான் சாப்பிடணும். இரவு என்ன உணவு சாப்பிடணுமோ அந்த உணவு தான் சாப்பிடணும். இது 3 வேளையும் ஒரே மாதிரி சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா உடல் ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்தந்த டெம்பரேச்சர் ஏற்ற மாதிரி அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் உணவு அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. இட்லி காலையில சாப்பிட்டா நல்லது, அதே இட்லி மதியானம் சாப்பிட்டீங்கன்னா செரிமனம் ஆகாது, பிரச்சனை கொடுக்கும், உடல் ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சில வீட்டுல 3 வேளை இட்லி வச்சிருவாங்க, 3 வேளையும் தோசை வச்சிருவாங்க. அது மாதிரி சாப்பிடவே கூடாது. அந்தந்த டைமுக்கு தகுந்த மாதிரி, அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி, அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். ஓகேங்களா? சரி, இப்போ இதோட நிறுத்திப்போம். நம்ம நாளைக்கு இதை கண்டினியூ பண்ணலாம். நாம் என்ன சாப்பிடுகிறோமோ அதுவே நாம ஆகிறோம். இது நம்ம இப்போ படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்போ அடுத்தது யாகங்கள் 11ல இருந்து 13வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். இது நாளைக்கு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்தேய பாவனிய வைஷ்ணவி நம நமக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சீவாசாதி கௌர பக்த விருந்து விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓ, ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.